வந்து 15 வரை முடிச்சிட்டேன். குவிஸ் வந்து நமக்கு வந்து பிபிடி ஆக. ஓகே. யாருக்கு வந்து போல்ஸ் வந்து ஆப்ஷன் இல்லையோ அவங்களுக்கு இந்த இதை யூஸ் பண்ணலாம். அடுத்த இதுல இருந்து ஆக்டிவ்ல வந்துடும். ஓகே. 15 ரூபா முடிச்சுட்டேன். அது ரன்னிங்ல டெஸ்ட் ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. நம்ம திலகவதி மாதாஜியோட கிளாஸ்ல அவங்க யூஸ் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா, என்னையும் கொஞ்சம் கோர்ஸ் பண்ணி மேம் தான். ஓகே மேம், என்னையும் கோர்ஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். ஷூர் மேம். ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு இதுக்கு முன்னாடி பாடி இருக்கேனா? பாடி இருக்கோம். பாடி இருக்கோம்ல. ஓகே. அதாவது மீனிங் சொல்லியிருக்கோம். மீனிங் சொன்னீங்க நீங்கன்னா அப்ப நான் பாடினா தானே மேம் சொன்னீங்க. சோ ஆமா ஆமா. கிருஷ்ணா பிரபு யுகலாஷ்டகம். ஓகே மாதாஜி, இப்ப சர்ச் பண்றேன். யுகலாஷ்டகம் அத பத்தி சொல்லுமா? யுகலாஷ்டகம் என்ன, எதுக்கு அப்படிங்கறது டைப் பண்ணிடுங்க. அஷ்டகம். ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, சுலோச்சனா மாதாஜி, நீங்க பக்தி சாஸ்திரியில ஜாயின் ஆயிருக்கீங்களா? சீரியஸ் ஸ்டடி இது உங்களுக்கு அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ யூ ஹாவ் டு. பக்தி சஜாச்சார் மாதிரி கிடையாது. ஸோ திங்க் அபவுட் தட். நீங்க ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ஃபார் தட் ரீசன் ஒன்லி ஐ அம் ஆஸ்கிங். ஓகே ஓகே மா, ட்ரை பண்றேன் மாதாஜி, ட்ரை பண்றேன். எஸ், மேக்ஸிமம் ட்ரை பண்றேன். எஸ். இல்லாமா நீ செட் பண்றதுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா அது உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். யுகலாஷ்டகம் மாறிட்டே இருக்கு மேம். நான் சாங் ஸ்டார்ட் பண்ணிட்டா? எஸ் எஸ் எஸ். ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் லைவ் போயிட்டு இருக்குமா? நீ ரெக்கார்ட் பண்ண வேண்டாம். லைவ் யூ கேன் ஸ்டாப். சும்மா அது வேற எதுக்கு? Thank you. சிஸ்டம்ல ரெக்கார்ட் பண்ணல, நான் ஜஸ்ட் சாங் ஒன்லி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே ஓகே, நோ இஷ்யூஸ் தான். எனிவே யூடியூப் போயிட்டு இருக்கு. யூ கேன் டேக் இட் அப் ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம யுகலாஷ்டகம் பார்க்கலாம். சோ யுகலாஷ்டகம்னா அஷ்டகம்னா எல்லாருக்குமே தெரியும், 8 ரைட், 8 பேரால சொல்றதா. பட் யுகலாஷ்டகம் வந்து இது எழுதினது வந்து நம்ம ஷீலா ஜீவ கோஸ்வாமி. சோ இது வந்து என்ன அர்த்தம்ன்றது நீங்க கேட்டாலே உங்களுக்கு புரியும். அவ்வளவு சிம்பிளானது. கிருஷ்ணா பிரபு தமிழ்ல கிடைச்சிச்சுன்னா ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுங்க. சோ இது கிருஷ்ணர் பத்தியும் ராதா பிரேமை பத்தியும் பாடின பாட்டு தான். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரேமமயி ராதா, ராதா பிரேமமயோ ஹரி. जीवने निधने नित्यं राधा कृष्णा गतिर्मम. कृष्णस्य द्रविडं राधा, राधाय द्रविडं हरि. जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम. कृष्ण प्राणमयी राधा, राधा प्राणमयो हरि. जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम. कृष्ण द्रवमयी राधा, राधा द्रवमयो हरि. जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम. कृष्ण गेहे स्थित राधा, राधा गेहे स्थितो हरि. जीवने निधने नित्यं राधा कृष्ण गतिर्मम. कृष्णश्चित्तस्थित राधा,
राधा चित्त स्थितो हरि जीवने निधने नित्यम् राधा कृष्ण गति मम नीलांबरधरा राधा पीतांबरधरो हरिः जीवने निधने नित्यम् राधा कृष्ण गति मम वृंदावनेश्वरी राधा कृष्णो वृंदावनेश्वरः जीवने निधने नित्यम् राधा कृष्ण गति मम हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा Hare Krishna. Very nice song, ma. हरे कृष्णा हरे कृष्ण माताजी Hare Krishna. மீனிங்ஸ் ஓகே நான் ஸ்கிரீன் இங்கிலீஷ்ல ஷேர் பண்றேன் மேம் அப்படியே மீனிங்ஸ் வருது நீங்க பாச்சு தெரியுதுங்களா Krishna Premamayi Radha. ராதா பிரேமமயி ஹரி. அதாவது ஒருவரை ஒருவருடைய அந்த அன்புல வந்து அதாவது இம்மர்ஸ்ட் அதுக்குள்ள மூழ்கி இருத்தல். சோ அதை பத்தி தான் இங்கே சொல்லப்படுகின்றது. சோ பிரேமையை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ நம்ம நினைக்கிற மாதிரி பௌதீக பிரேமை கிடையாது. அது வெறுமனே எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் இதுலதான் கண்ணோட்டத்துலதான் நாம் அதை காண வேண்டும். சோ எதையும் நம்ம இந்த பௌதீக நோக்கத்தோட பார்க்கறது வந்து தவறு ஆக்சுவலி. சோ ஒருவருடைய பிரேமையில ஒருவர் வந்து ஃபுல்லாக மூழ்கி இருத்தல். சோ ஜீவனே நிதானே நித்யம். ஓகே, ஜீவனே நிதானே நித்யம் ராதா கிருஷ்ணா கதீர் மமா. கதீர்னாலே நமக்கு அதாவது அவங்கதான் அடைக்கலம் அப்படிங்கிறது பொருள் ஆக்சுவலி. சோ இந்த பிறப்பு மற்றும் இறப்பு எதுவாக இருந்தாலுமே ராதையும் கிருஷ்ணரும் தான் நம்மளுடைய அடைக்கலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எட்டர்னல் ஷெல்டர் அப்படின்னா நித்தியமான நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்தலம், நமக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியது யாருன்னா இவங்க ரெண்டு பேருடைய பாதங்கள் தான். கிருஷ்ணஸ்ய திரவிணம் ராதா ராதாய திரவிணம் ஹரிஹி ஜீவனி நிதானி நித்யம் ராதா கிருஷ்ணவ் கதீர்மம. திரவிணம் என்றால் ப்ரெஷியஸ் ட்ரெஷர், அதாவது விலை மதிப்பற்ற, அதாவது நம்ம அதுக்கு எவ்வளோன்றதை நம்ம சொல்ல முடியாது, அதுதான் ப்ரெஷியஸ்ன்னு சொல்லுவோம். ட்ரெஷர் என்னாலே நமக்கு வந்து அதாவது ஒரு பொக்கிஷம், விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷம். ராதை வந்து கிருஷ்ணருக்கு விலை மதிப்பற்ற பொக்கிஷம், அதே மாதிரி கிருஷ்ணரும் ராதைக்கு விலை மதிப்பற்ற பொக்கிஷம் ஆவார். பிறப்பு இறப்பு என்று எந்த நிலையில் இருந்தாலுமே நமக்கு ராதையும் கிருஷ்ணரும் தான் வந்து நித்தியமான அடைக்கலம் அப்படிங்கிறது வந்து இந்த 2வது ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. கிருஷ்ண பிராணமயி ராதா. பிராணா அப்படின்னாலே சுவாசம் இல்லையா? சோ அதாவது சுவாசமயி ராதா, கிருஷ்ணருடைய சுவாசம் ராதை, ராதையுடைய சுவாசம் கிருஷ்ணர் ஆக்சுவலி இல்லையா? சோ அவர்கள் இருவரும் தான் நம்மளுக்கு நித்தியமான அடைக்கலம் என்று சொல்லப்படுகின்றது. எஸ், 4th ஸ்லோகம் பாமா. எஸ், இது ஒரு வாட்டி நம்ம இதுல கூட பாடியிருக்காங்க, பக்தி சாஸ்திரியில கூட. ஆனா இது யுகலாஷ்டகம் என்று எனக்கு தெரியாது. சோ ஒன் ஆஃப் த மாதாஜி பாடியிருக்காங்க. கிருஷ்ண சித்த ஸ்தித ராதா, ராதா சித்த ஸ்தித ராத் ஹரிஹி ஜீவன நிதானே நித்யம் ராதா கிருஷ்ணோ கதீர் மமஹ. அதாவது சித்த ஸ்திதா என்றால் ஸ்திரமான,
சித பிரக்ஞா நம்ம இப்பதான் செகண்ட் சாப்டர்ல படிச்சோம் இல்லையா. ஸ்திதா என்றால் ஸ்திரமான புத்தி உடையவர் இல்லையா. ஸோ ஃபிக்ஸிங், ஒரே ஒரு நிலையில கொள்ளக்கூடிய அந்த மனசு. சித்தா என்றால் புத்தி ஆக்சுவலி இல்லையா. ஸோ அறிவு புத்தி எல்லாமே சொல்லலாம். மனது, இந்த இடத்துல வந்து மனது. ஸோ ராதாஸ் மைண்ட் இஸ் ஃபிக்ஸ்ட் அப்பான் கிருஷ்ணா. அதாவது மனதுல நம்ம கூட ஒருத்தரை பற்றி உயர்வான ஒரு எண்ணம், அவங்க யாருக்கு நம்ம வந்து முதன்மை இடத்தை கொடுத்துருக்கோம், இதெல்லாமே நம்ம இந்த பிரபஞ்சத்துல பௌதீகத்துல கூட நாம அப்படிப்பட்ட செயல்கள் நாம் செய்கிறோம். ஆனா இந்த ஸ்பிரிச்சுவல் நேச்சர்ல இருந்து நம்ம கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும் பொழுது சோ ராதையினுடைய மனதில் வந்து ஆழமாக பதிந்திருப்பவர் யார் என்றால் கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய ஹிருதயத்திலுமே இருப்பவர் வந்து ராதை. சோ அவர்கள் இருவருமே தான் நமக்கு நித்தியமான அடைக்கலம் என்றும் இந்த இதுல இருந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா. மேலும் கிருஷ்ணா கெஹே ஸ்திதா ராதா, ராதே கெஹே ஸ்திதோ ஹரிஹி. அதாவது சிச்சுவேட்டட், ஹிருதயத்துல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து. சோ அது மனதை வந்து முதல்ல பார்த்தது, மனசை வந்து அவர் மேல நிலை கொள்கிறார் ராதை. கிருஷ்ணரும் ராதையின் மீது மனதை நிலை கொள்கிறார். மேலும் அவருடைய ஹிருதயத்துல வந்து இருக்கிறது வந்து ராதை, ராதையினுடைய ஹிருதயத்துல இருக்கிறவரும் வந்து கிருஷ்ண பரமாத்மா. சோ இவர்கள் இருவரும் தான் நமக்கு நித்தியமான அடைக்கலம் என்று சொல்லப்படுவது ஃபிஃப்த். சிக்ஸ்த் ஒன் வந்து சித்த சிதா. ஓகே, இது ஐ திங்க் ஃபிஃப்த் நான் முட்டிட்டேன்னு நினைக்கிறேன். சிக்ஸ்த் தான் சொன்னேன் நான். செவன்த் ஒன் நீலாம்பர தார ராதா பீதாம்பர தரு ஹரிஹி ஜீவனே. நீலாம்பரா அப்படின்னாக்கா ட்ரெஸ்ட் இன், தாரா அப்படின்னாலே ட்ரெஸ், ஆக்சுவலி துணி தான். தாரம் என்றாலே துணியை தான் குறிக்கும் ஆக்சுவலி. ஸோ நீலாம்பரம், நீல நிலத்துல இருக்கக்கூடிய ஆடையை அணிந்திருப்பவள் வந்து ராதை இல்லையா. இன் யூ ஆஃப் த யூ ஆஃப் கிருஷ்ணா. அண்ட் ஹரி இஸ் ட்ரெஸ்ட் இன் எல்லோ, த ஹியூ ஆஃப். அதாவது அவங்க இருவருக்கும் வந்து இவங்களுக்கு வந்து பிடிச்ச கலர் அந்த எல்லோ, அதே மாதிரி வந்து ராதைக்கு பிடிச்சது எல்லோ, அதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடிச்சது நீலம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே மாத்தி, ஸோ கிருஷ்ணருக்கு பிடித்த கலரை ராதை அணிந்திருக்கிறார், ராதைக்கு பிடித்த கலரான அந்த ஆடையை வந்து கிருஷ்ணரும் அணிந்திருக்கிறார். ஸோ அவர்கள் இருவரும் தான் நமக்கு நித்தியமான அடைக்கலம். விருந்தாவனேஸ்வரி ராதா, கிருஷ்ணா விருந்தாவனேஸ்வராக. அதாவது ராதா இஸ் த மிஸ்ட்ரஸ் ஆஃப் விருந்தாவனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தலைவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஷீ இஸ் த, அந்த இடத்துல வந்து ஷீ இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் எவ்ரி திங். அதே மாதிரி எவ்வாறு கிருஷ்ண பரமாத்மா அங்க இருக்கக்கூடிய எல்லா கோபிஸ்காக எல்லாருக்குமே வந்து தலைவராக இருக்கின்றார்களோ, இவர்கள் வந்து பிரதான தலைவியாக இருப்பவர் யார் என்றால் ராதை. ஸோ அவர்கள் இருவரும் தான் நமக்கு வந்து அடைக்கலம் அப்படிங்கிறது. பிறப்பாக இருந்தாலும் இறப்பாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் தான் நமக்கு அடைக்கலம் அப்படிங்கிறது வந்து நாம இந்த இடத்துல படிச்சுக்கிறோம். எஸ், அவ்வளவுதான், முடிஞ்சது. ஸோ யுகலாஷ்டகம். ஸோ இது அழகான பாடல், நம்ம ராதிகாமா பாடினாங்க, ரொம்ப அழகா இருந்தது அந்த பாட்டு. ஸோ யாரு பாடினாலுமே அதுல நம்ம லயித்து விடுவோம். அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய பிரபு கூட நம்ம காலையில குரு பூஜையில வந்து ஃபர்ஸ்ட் சாங் அதுதான் பாடுவாங்க. அதுக்கப்புறம் தான் குரு வந்தனம் பாடுவாங்க. ஸோ குரு வந்தனம் கூட வெரி நைஸ் சாங். அதை நீங்க படிச்சீங்கன்னாலே அப்படியே அதுல மெய் மறந்து போயிடலாம் அந்த மீனிங்ஸ் எல்லாமே. அடுத்த வாரம் நம்ம வந்து குரு வந்தனத்தை பார்ப்போம். ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஷெல்டர் எடுக்க போறீங்க, ஷெல்டர் எடுத்துட்டு பிறகு நெக்ஸ்ட் இனிஷியேஷன் அப்படின்ற நிலைக்கு போகும்பொழுது இந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஓகே, ஷெல்டர் 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்களுக்கு எல்லாருமே நீங்க எல்லாம் ஷெல்டர் ஃபார்ம் அப்ளை பண்ணிருக்கீங்க இல்லையா. ஸோ ஷெல்டர் கண்டிப்பா அப்டேட்ஸ் வரும். வெரி வெரி நியர்லி வில் கம் டு நோ ஷெல்டர் எடுக்கிறது பத்தி. இப்ப நாம இந்த பாட்டை பஜன்ல போடுறாங்க. பஜன்ல தான். கிருஷ்ணமயி ராதா ராதே கிருஷ்ண பிரேமமயி ராதா கிருஷ்ணமயி கதிர்மம அப்படின்னு அந்த பஜனையில பாடுறாங்க. ஓகே, சோ நம்ம போன வாரம் we had a group discussion இல்லையா. குரூப் எக்ஸசைசஸ் எதை பண்ண நம்ம குரூப் எக்ஸசைஸ் பார்ட்னர் எந்த எக்ஸசைஸ் பண்ணோம் போன வாரம் நம்ம இதுல சித்தப்பிரக்ஞா முடிச்சிட்டோம். அதாவது இதுல எல்லாமே முடிச்சிட்டோம் நம்ம. ஒன்லி எக்ஸசைசஸ் மட்டும் தான் பெண்டிங் இல்லையா. கர்ம யோக கர்ம சந்நியாசம். ஓகே, 2.40 2.41 நம்ம இது பண்ண மாட்டோம் குரூப் டிஸ்கஷன். ஓகே, 2.40 and 41 இல்ல. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ வெரி மச்.
அதுக்கப்புறம் சித பிரக்ஞாவும் முடிச்சிட்டோம் இல்லையா, தியரி முடிச்சோம். பட் வி ஹாவ் சம்திங். ஆமா அனாலஜி. கரெக்ட். இப்ப நம்ம தேர்ட் சாப்டருக்கு போகலாம். ஏன்னா செகண்ட் சாப்டர் முடிஞ்சது. சித பிரக்ஞானுடைய குவாலிட்டிஸ் அதெல்லாம் நம்ம போன வாரம் முடிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷனும் நம்ம படிச்சோம் இல்லையா. 40 and 41 டிஸ்கஷன் வந்து 2 ஸ்லோகத்தினுடைய டிஸ்கஷன், அவங்கவுங்களுடைய வியூஸ், அவங்க நீங்கெல்லாம் எதை உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறத பத்திலாம் அழகான டிஸ்கஷன் வந்து இருந்தது இல்லையா. அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். So draw images showing reasons why karma yoga is superior. இது group exercise. First ஒரு few slogas நம்ம முடிச்சிட்டு இந்த exercise நம்ம வந்து பார்க்கலாம் இல்லையா. ஸோ இன்க்ளூட் இந்த டிராயிங்ஸ். நீங்க எல்லாரும் சின்ன சின்னதா ஒரு டிராயிங் இல்லைன்னா கூகுள் சர்ச்ல ஒரு டிராயிங், கர்ம யோகத்திற்கு ஒரு டிராயிங் என்ன அப்படிங்கறத வந்து செலக்ட் பண்ணி போடலாம் நீங்க. அதே மாதிரி கர்ம சந்நியாசத்திற்கு ஒரு டிராயிங், எது மேன்மையானது அப்படிங்கறது உங்க குரூப் எக்ஸசைஸ்ல பிக்சர் டவுன்லோட் நிறையவே கிடைக்கும் உங்களுக்கு கூகுள்ல. ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்து நீங்க அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகே, குரூப் எக்ஸசைஸ் வரும்பொழுது இன்க்ளூடிங் யுவர் டிராயிங்ஸ். கிருஷ்ணருடைய அதாவது அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் இல்லையா, கர்ம சந்நியாசம் வந்து பெட்டர் என்று சொல்றதுக்கான விளக்கங்கள் வந்து நம்ம வந்து எடுக்கணும். இது தேர்ட் சாப்டர்ல ஃபர்ஸ்ட் 9 ஸ்லோகாஸ். ஸோ அதை நம்ம முடிச்சுட்டு நம்ம வில் கோ ஃபார் தட். பிரபுபாதா ஸ்டேட்மெண்ட்ஸ் இந்த பர்பட்ஸ். பிரபுபாதா என்னென்ன சொல்லியிருக்கார் அந்த 9 ஸ்லோகத்துல, கர்ம சந்நியாசம் வந்து கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகம் தான் வந்து பெரியது அப்படின்னு யாராலுமே ஒரு நிமிடம் கூட செயலற்ற தன்மையில இருக்கவே முடியாது இல்லையா. மனசு கூட எங்கேயாவது அலைப்பாஞ்சுன்னு தான் இருக்கும். சும்மா உட்கார்ந்து இருக்காங்கன்ட்டு நம்ம வந்து என்னைக்குமே சொல்ல முடியாது. ஸோ இன்ஆக்ஷன் இஸ் நோவே பாசிபிள். எப்பவுமே நம்ம வந்து செயலாற்றி கொண்டுதான் இருப்போம். ஸோ அதற்கான அனலஜிஸ், அதாவது ஓமைகள் எல்லாம் என்ன அப்படிங்கறது வந்து ஒரு எக்ஸாம்பிளா நீங்க இல்லைன்னா ஒரு பேப்பர் பென் எடுத்து வரைஞ்சு கூட நீங்க அதை வந்து யூ கேன் டெமான்ஸ்ட்ரேட் உங்களுடைய இதுல. ஸோ கூகுள்ல சர்ச் பண்ணி தான் நீங்க பிக்சர் காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நீங்க ரஃப்பான ஒரு டயக்ராம் வச்சு கூட நீங்க எக்ஸசைஸ் உங்க குரூப் எக்ஸசைஸ் நீங்க செய்யலாம். இது வந்து குரூப் ஆக்டிவிட்டி, எல்லாரும் கலந்து செய்யணும். ஒரு குரூப்ல 4 பேர் இருக்காங்கனாக்கா 2 பேர் மாத்திரம் செய்யக்கூடாது. 4 பேருடைய இன்புட்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து பிரசன்ட் பண்ணா ஓகே. ஸோ அதை வந்து நீங்க தான் பாத்துக்கணும். இந்த வாட்டி ஒருத்தர் பிரசன்ட் பண்ணாங்கன்னா அடுத்த வாட்டி இன்னொருத்தருக்கு அந்த அவகாசத்தை கொடுக்கணும். ஸோ சேம் திங் ஐ திங்க் இந்த ரெப்படிஷன் ஆயிருக்கு இதுல. ஸோ இப்போ 5 குரூப்ஸா நம்ம வந்து பிரிப்போம் அப்புறமா. ஸோ இப்போ வந்து நம்ம லெசனுக்கு போகலாம். Presented an overview understanding Krishna responses to Arjuna's questions in 54 இல்லையா. செல்ஃப் ரியலைஸ்ட் இதெல்லாம் கூட நம்ம பார்த்தாச்சு. சித பிரக்ஞான பத்தி நம்ம படிச்சு முடிச்சாச்சு. அவர் எவ்வாறு உட்காருவார், எவ்வாறு அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி எல்லாம் நாம அழகா படிச்சிருக்கோம். ஸோ ஒன்லி எக்ஸசைஸ் மட்டும் பெண்டிங். ஸோ பர்சனல் அப்ளிகேஷன் நீங்க வந்து இந்த அதாவது யூ ஹாவ் டு டிரா த ஜெனரல் பிரின்சிபல்ஸ் ஃப்ரம் அவர் ஓன் எக்ஸ்பீரியன்சஸ். அதாவது பொதுவான விதிகள் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் நாம செயலாற்றும் பொழுது நம்ம எதையெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறோம் இல்லையா. நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம எதையெல்லாம் நம்ம வந்து அனுபவம் வந்து நமக்கு கொடுக்கின்றது இல்லையா. எக்ஸ்பீரியன்ஸ்னா அனுபவம் ஆஃப் பரோதர்மா, getting a higher taste in Krishna consciousness. actually பரோதர்மா இதை பத்தி எல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பரதர்மா என்றால் பிறருடைய தர்மத்தை நாம செயலாற்றுவது இல்லையா. சோ ஒரு சத்திரியனாக இருந்து கொண்டு பிராமணனுடைய செயலை செய்யறது, அந்த மாதிரியான செயல்பாடு அதுதான் நம்முடைய கடமை. நம்ம கடமையை விட்டுட்டு அந்த மாதிரியான ஒரு தான் இது. பரோதர்மா என்றால் அனைத்து காரியங்களுமே பகவானை மையமாக வைத்து செய்வது. சோ அதுதான் ரொம்ப முக்கியம்.
இல்லையா? அனைத்து செயல்களுமே கிருஷ்ண உணர்வில் அல்லது கடவுள் உணர்வில் செயலாற்றுவதுதான் பரோதர்மம் என்று நம்ம பாகவதம் கிளாஸ்ல நான் பலவிதமான தர்மங்களை பற்றி நம்ம படிக்கும்பொழுது இதை பத்தி படிச்சிருக்கோம். பரதர்மா, பரோதர்மா, இதை பத்தி எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ பரோதர்மா தான் ஹையஸ்டே. அதாவது அனைத்து செயல்பாடுகளுமே நமக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகள் அனைத்துமே வந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சேவையாக ஏற்றுக்கொண்டு நாம செயல்படுவது. அதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? ஆத்ம திருப்தி என்பது கிடைக்கும். இட் இஸ் த ஹையர் டேஸ்ட் இல்லையா? உயர்வான ஒரு அதாவது ஃபீலிங், உயர்வான ஒரு திருப்தி, நிம்மதி, இது எல்லாமே நாம் அடைகின்றோம் எப்பொழுது நாம் எந்த ஒரு நம்முடைய கடமைகளை வந்து பக்தி உணர்வோடு நாம் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது. ஐடென்டிஃபைடு ரீசன்ஸ் வை கர்மயோகா சுப்பீரியர் டு கர்ம சந்நியாசா. அதாவது இது ஆல்ரெடி நம்ம முன்னாடி அந்த குரூப் ஆக்டிவிட்டியில தான் வருது. பர்சனல் அப்ளிகேஷன் வச்சு நம்ம இதை வந்து கண்டிப்பா செய்யணும். ஸோ பர்சனல் அப்ளிகேஷன்ல நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு வாழ்க்கையில வந்து நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து என்விரான்மெண்ட்ல பற்பல ரோல்ஸ் இல்லையா நம்ம செய்யறது. ஒரு நாள் ஒரு காலையில நம்ம வந்து பிராமணனா இருந்து வீட்டுல எல்லாத்தையும் செய்தாலும் அதுக்கப்புறம் ஆபீஸ்ல போய் ஒரு சூத்ரனா இருந்து ஒரு செயலை செய்ய வேண்டிய நிலைமையில தான் இருப்போம் நம்ம வந்து. அதனால நம்மளுடைய ரோல் மற்றும் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே நாம அமைத்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ ஒருவருடைய செயல்பாடு, ஸோ அவர்கள் பிராமணனாக இருந்து கடைசியில பிராமணிக்கல் ஒர்க்கே செய்தா தட் இஸ் உத்தமம். நமக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி மிக மிக கம்மி இல்லையா? வைசியனாக இருந்து கொண்டு அவன் வைசியனாகவே அவனுடைய செயலாற்றினால் அதுவும் கிரேட். ஸோ தட் தெர் இஸ் நோ டிஃபரன்ஸ் இன் த வர்ணா. அதே மாதிரி சத்திரியனாக பிறந்து அந்த சத்திரியத்திலே இருக்கக்கூடியவராக இருந்தால் அதுவும் கிரேட். சூத்ரராக இருப்பவர்கள் அவர்கள் சூத்ரராக வேலை செய்கின்றார் என்றால் அதுவும், ஏன்னா வர்ணம் சேஞ்ச் ஆகிறது கிடையாது இல்லையா? பட் சில பேருக்கு வந்து வர்ணம் சேஞ்ச் ஆகக்கூடிய சூழ்நிலையும் வருகின்றது. ஸோ அவ்வாறாக கர்மயோகம், அதாவது கர்மயோகம் கூட நாம் எப்படி செய்யணும்? கர்மகாண்டா மோட்ல செய்யக்கூடாது. கர்மகாண்டா மோட்ல செய்தால் நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாகி விடுகின்றோம். கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மையை அடையணும்னாக்கா கர்மயோகத்தை நிஷ்காம கர்மயோகமாக நாம வந்து செயலாற்ற வேண்டும் இல்லையா? So with reference to the appropriate verses and analogies, பாத்தீங்கன்னா பகவத்கீதையில 2.58ல இருந்து 3.8 வரைக்குமே நம்ம இதை பத்தி பேச முடியும் அப்படின்னு. நீங்க இப்ப இந்த குரூப் டிஸ்கஷன் போனீங்கன்னாக்கா நீங்க இதுல எந்தெந்த முக்கியமான வர்ஸ், ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் அனாலஜிஸ் மட்டும் நீங்க வந்து எடுத்துட்டு செய்யணும். ஆக்சுவலி discuss the relevancy of karma yoga being superior to karma sannyasa. மேலும் இந்த பாயிண்ட் கூட நீங்க வந்து பர்சனல் அப்ளிகேஷன்ல இருந்து பேசணும். ஸோ எவ்வாறு நம்ம வந்து இப்ப நம்ம பேச போறது எல்லாமே அதான். அர்ஜுனா சுச்சுவேஷன் ஆன் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா இல்லையா? அர்ஜுனர் என்ன செய்யறார்? அவர் சத்திரியனாக இருக்கின்றார். சத்திரியனாக இருந்தாலும் இந்த போருடைய விளைவு வந்து அவருக்கு வந்து நன்மையாக அவருக்கு விளங்கவில்லை. அதனால அவர் தன்னுடைய கடமையா இருக்கக்கூடிய சத்திரியன் என்னும் அந்த பதவியிலிருந்தே அந்த ப்ரொஃபைல் இருந்தே அவர் வந்து வெளியே வந்து சந்நியாசம், பிராமனுடைய ப்ரொஃபைல் எடுத்துக்கணும்னு நினைக்கிறார். அவனுடைய ஜாப் ப்ரொஃபைல் இல்லையா? சந்நியாசம் வாங்கிடணும். அவருக்கு தெரிந்தது என்னன்னா இந்த உயிர்கள் எல்லாம் அழிப்பது வந்து ஒரு உத்தமமான செயல் கிடையாது, இதுல எந்த லாபமும் கிடையாது அப்படின்னு அவர் நினைக்கக்கூடிய தன்மை. அதுதான் அவருடைய சுச்சுவேஷன். ஆனா பகவான் அப்படி கிடையாது. எழுந்து நீ வந்து போர் புரிந்ததுன்னு ஆகும். நீ ஒரு சத்திரியன், உன்னுடைய தர்மத்தை நீ செய். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எவ்வாறு செய்ய சொல்கின்றார் பகவான்? புத்தி யோகத்தை பயன்படுத்தி செய். ஸோ நீங்க அந்த 2.58ல போனீங்கன்னாக்கா யூ வில் ஹாவ், அதாவது கர்ம அதாவது எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம டிட்டாச்மெண்ட் மோட்ல, அதே மாதிரி வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு பக்தியோடு வந்து நீ வந்து போர் புரியணும்னு சொல்லிட்டுதான் பகவான் வந்து அந்த இடத்துல எடுத்துரைப்பார். சோ அதற்கான விளக்க உரைகள் கூட வந்து அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஓன் பிராக்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா? சோ நாம அனைத்துமே கிருஷ்ண உணர்வில் செயலாற்றும் பொழுது, அதாவது கடவுளுடைய உணர்வில் நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து எல்லாம் வல்ல இறைவனுக்காக நாம் தொண்டாற்றுகின்றோம். இது நமக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய, அதாவது சேவையை செய்வதற்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கார். அதை எடுத்துட்டு நாம வந்து செய்யணும் அப்படின்னு நினைச்சுன்னு நம்முடைய கடமைகளை செய்யும் பொழுது, அர்ஜுனன் கூட தன்னுடைய கடமையாகி இருக்கக்கூடிய போர் புரிதல் என்னும் செயலை அவன் வந்து எடுத்து செய்தான் என்றால் அதுதான் அவனுடைய உத்தமமான காரியம். ஏன்னா கர்ப்ப மந்திரத்திலிருந்து அதுவும் எவ்வாறு செய்ய வேண்டும்? அவன் நிஷ்காம, அதாவது பலன்கள் மேல் பற்றற்று,
அனைத்தையுமே வந்து டிட்டாச்மெண்ட் மோட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதன் எந்த ஒரு பற்றும் இல்லாம பலன்கள் மேல இருந்து அத்தகையவாறு அவனுடைய செயல்களை அமைத்து கொண்டான் என்றால் அவன் வந்து எந்த விதமான கர்ம பந்தனத்திற்கும் ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. சோ விடுதலை என்னும் அந்த மார்க்கத்தை அவன் வந்து அடைகின்றான். சோ ஒருவனுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கணும், நம்முடைய பர்சனல் அப்ளிகேஷன் எடுத்துட்டா கூட நாம கூட அன்றாட வாழ்க்கையில நம்முடைய சேவைகள், நாம் எந்த சேவை செய்தாலும், பகவானுக்கு சேவை செய்தாலும் சரி, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்முடைய சேவைகளை நம்ம செய்தாலும், ஒரு தாயானவர் என்ன செய்கின்றார், காலையில எழுந்து வீட்டுல எல்லாம் அன்றாட வேலைகள் எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் வந்து சமையல் செய்து பிள்ளைகளுக்கு எல்லாமே டப்பா எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் நீட்டா அனுப்புறாங்க. ஆனா அதுல ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா? எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. பிள்ளைகள் நன்னாங்க சாப்பிட்டாங்களா, நன்னா படிச்சாங்களா, ஆரோக்கியமா இருக்காங்களா அப்படிங்கிற ஒரே ஒரு இதுதான் ஒரு தாய் வந்து பார்ப்பாள். நான் இவ்வளவு செய்தனே, எனக்கு என்ன செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் இருக்காது. கடவுளே நான் இதெல்லாம் செய்யறேன், எனக்கு இதற்கு என்ன நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்லாம் எந்த தாயுமே எதிர்பார்க்க மாட்டா இல்லையா? பர்சனல் அப்ளிகேஷன்ல போகும்பொழுது ஒரு குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்ளக்கூடிய அதாவது உதவி என்பது அவரவர்களுடைய கடமையாக இருக்கும் பட்சத்துல கூட பாத்தீங்கன்னா அதுல எந்த விதமான பந்தங்கள் இருப்பதில்லை, பந்தப்படுவது கிடையாது. வெறுமனே அங்கே அன்பு ஒன்றுதான் உண்டு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருக்காது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாத செய்யக்கூடிய அத்தகைய செயல்தான் ஒருவரை வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். சோ இவ்வாறுதான் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வை நம்ம வந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். ஆனால் எதிர்பார்ப்புகளோடு ஒரு செயலை நாம் செய்தோம் என்றால் அந்த பலன்களுக்கெல்லாம் நாம வந்து பந்தப்பட்டு விடுவோம். அதனால எப்பவுமே நம்ம எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யணும். பர்ஃபெக்ஷன் இஸ் யோர்ன்னு சொல்லிட்டாரு நம்ம பிரபுபாதர் இந்த மேலும் அவருடைய விளக்கம். சோ த யோகிஸ் அண்ட் மெதர்ஸ், இதுல ரெண்டு விதமான கர்ம, அதாவது யோகியும் இருக்காரு, அதாவது கர்ம யோகி மற்றும் ஞானம். ஞானத்தை விருத்தி செய்து கொள்பவர்கள் வந்து அவர்களுடைய செயல்களை அமைத்துக் கொள்ள, அதுலயும் வந்து ஞானம் வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்போட ஞானத்தை பயில வேண்டும், ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த பயிற்சி செய்வது. கர்மயோகத்துல வந்து கர்ம காண்டா மோட்ல செய்யறது. இந்த மாதிரியான ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ்க்காக நம்ம செய்ய நாம கட்டுண்ட நிலையில் தான் இருப்போம். ஆனா எதையுமே எதிர்பார்க்காம செய்யும் பொழுது விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். ஸோ யோகிஸ் அண்ட் அதர் மெத்தட் தே ஆர் ட்ரைங் டு கண்ட்ரோல் த சென்சஸ். இன்னொன்னு வந்து நம்ம புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி தான் யோக பயிற்சிகள் செய்துதான் புலன்களை கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க. யாரு? ஞானிகளும் மற்றும் அதாவது கர்மயோகிகளும் ஞான யோகிகளுமே. சோ ஃபர்ஸ்ட் நம்ம போக்கஸ் எல்லாமே புலனை கட்டுப்படுத்தணும் தான் இருக்கும். ஆனா நம்முடைய புலன்களை எல்லாம் மடைமாற்றி கிருஷ்ண உணர்வில் லயித்து அவருடைய கைங்கரியமா நினைச்சுட்டு நம்முடைய அன்றாட நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்களை நாம் ஈடுபட்டோம் என்றால் அந்த மாதிரி இந்த புலன்களை பற்றி நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை கட்டுப்படுத்தணும்ன்ற அந்த பிரயத்தனம் கூட நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. தானாகவே அது கட்டுக்குள் வந்து அடங்கிவிடும். சோ இங்க அதுதான் நமக்கு பிரபுபாதர் அவருடைய விளக்க உரையில நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? they are trying to control the senses by force இல்லையா? மனசை கட்டுப்படுத்தணும். ஒண்ணு நமக்கு பிடிச்சிருக்கோம், அதை நம்ம வந்து அதை வாங்கணும்னு நினைப்போம், மனசு நினைக்கும். ஆனா பினான்சியலி நம்மளால முடியலன்னும் போது அதை மனசை வந்து அப்படியே கட்டுப்படுத்திக்கணும்னு நினைப்போம் இல்லையா? I shall go to the Himalayas, I shall not see any more beautiful women, I shall close down my eyes. இதெல்லாமே டைரக்டா அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற மாதிரி சாதன பக்தின்ற மாதிரி இருக்கும் அதுல வந்து நமக்கு இல்லையா? சோ அதாவது நான் வந்து ஒரு தியானம் பண்ணணும், நான் அங்க போய் தான் பண்ணணும், இப்படிதான் இருந்தாதான் நடக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே அவரவர்களுடைய கோட்பாடு பிரகாரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க இல்லையா? சோ இத பார்க்கவே கூடாது. இத வந்து நான் வந்து ஐ ஷில் க்ளோஸ் டவுன் மை ஐஸ் அப்படின்னுட்டு வந்து அதாவது பார்ப்பதால் வரக்கூடிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. எவ்வாறு நாம் அதை காண்கின்றோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். அந்த மனதை எந்த கண்ணோட்டத்தில் நாம் ஒரு செயலை வந்து நாம வந்து பார்க்கின்றோம், நம் ஒவ்வொரு செயல்களுமே அதனுடைய எவ்வாறு நாம் அதை செய்கின்றோம் என்பது மிக முக்கியம். எதை செய்கின்றோம் என்பதை விட சில பேர் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட வந்து அவர்கள் அதாவது சஞ்சலமே இல்லாம இருக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. அப்படின்னா அது எல்லாமே ஒரு 10ஓட 11 பார்க்கக்கூடிய ஒரு வஸ்துவா தான் அவங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மனசுல எந்த சஞ்சலமும் ஏற்படாது. ஏன்னா இந்த புலன்கள் எல்லாமே ஆன்மீகத்தில் வந்து நிலை பெற்றிருக்கும்.
ஸோ தீஸ் ஆர் ஃபோர்ஸபிள். நம்ம எப்பயுமே மனசை அடக்கணும், புலனை அடக்கணும், புத்தியை வந்து நம்ம வந்து கரெக்டான பாதையில எடுத்துட்டு போகணும், இப்படி எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதையெல்லாம் மடைமாற்றி நாம பக்தியில வந்து நம்ம ஈடுபடுத்தி கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி இந்த தேவையற்றது எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலக ஆரம்பிக்கும். யூ கேனாட் கண்ட்ரோல் யுவர் சென்சஸ். அதாவது ஒரே ஒரு ஃபோக்கஸ் பண்ணி தியான பயிற்சி செய்யும் பொழுது நான் ஒரு சாதாரண மனிதனால ஒரு 30 செகண்ட் கூட வந்து ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. ஸோ வி கேனாட். ஏன் 30 நிமிஷத்துக்கு எதுக்கு போனோம்? நம்ம 30 செகண்ட் கூட நம்மளால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரே வஸ்து மேல கூட நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. மனது வந்து எப்பொழுதுமே சஞ்சலம் மிகுந்தது, எப்பொழுதுமே அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடியது. ஸோ தெர் ஆர் மெனி இன்ஸ்டன்சஸ் யூ டோன்ட் ரிக்வயர் டு கோ ஹிமாலயா. இதுக்காக தியான பயிற்சி வேணுன்றதுக்காக இமாலயத்துக்கு போக வேண்டியதே இல்லை. யூ ஜஸ்ட் ரிமைன் இன் லாஸ் ஏஞ்சல்ஸ் சிட்டி. இது வந்து அவருடைய அதாவது பிரவோச்சனத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எங்கேஜ் யுவர் ஐஸ் டு சி கிருஷ்ணா. ஸோ எதை பார்க்கணும்ன்றத வந்து நம்ம மடைமாற்றி நம்ம வந்து அதை வந்து எடுத்துட்டு போகணும். யூ ஆர் மோர் தென் எ மேன் who has gone to Himalayas. அவ்வாறு நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இமாலயத்துல போய் சென்று மனதெல்லாம் அடக்கி அங்க தியானம் செய்யறதை விட இங்க வந்து நாம பார்க்க வேண்டிய வஸ்துவை வந்து எது ரைட் எது தவறு என்பதை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணி எதை பார்க்கணுமோ அதை மட்டும் பார்க்கக்கூடிய அந்த தன்மைக்கு நாம எடுத்து செல்ல வேண்டும் இல்லையா? ஸோ அப்போ தட் மீன்ஸ் யூ ஆர் டைரக்டிங் த சென்சஸ்ன்னு அர்த்தம் இல்லையா? யூ ஆர் மேக்கிங் த, அதாவது புலன்கள் எல்லாம் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு, மனதினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. மனது புலன்களுடைய கட்டுப்பாட்டுக்கு சென்றால் அவ்வளவுதான், நம்ம வந்து வி ஆர் நோவேர். அதே மனது வந்து புலன்களை கட்டுப்படுத்தி இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நல் பாதையில் செல்வதற்கான மார்க்கம் கிடைக்கும். யூ வில் ஃபர்கெட் ஆல் அதர் திங். திஸ் இஸ் அவர் பாஸ்ட் ப்ராசஸ். அதாவது நம்ம எல்லாத்தையுமே தெய்வீக தன்மை உடைய செயல்பாடுகளோட நம்ம இணைத்து கொண்டால் இங்க பௌதிக சம்பந்தப்பட்டத்துல ஏற்படக்கூடிய மன உளைச்சல் எதுவுமே இருக்காது, டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இருக்காது. யூ டோன்ட் ரிக்வயர் டு சேஞ்ச் யுவர் பொசிஷன். நம்ம நிலையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் எங்கேஜ், மடைமாற்றி இந்த தரப்புக்கு எடுத்துட்டு வரணும். எங்கேஜ் யுவர் ஹியரிங் ஆஃப் பகவத்கீதா இல்லையா? ஆஸ் இட் இஸ், யூ வில் ஃபர்கெட் ஆல் நான்சென்ஸ். அதாவது பக்தி செய்யும் பொழுதும் பகவானுடைய நாமங்களை ஓதும் போதும் அதே மாதிரி பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கும் பொழுதும் முழுமையாக நம்ம மறந்துடுறோம் இல்லையா? ஸோ இந்த புலன்கள் எல்லாமே வந்து ஃபோக்கஸ்டா இப்போ பகவத்கீதை பாகவதம் இந்த செஷன் மேலதான் இருக்கும். யூ எங்கேஜ் யுவர் ஐஸ் டு see the beauty of deity இல்லையா? ஸோ நம்ம கண்களை எல்லாம் பகவானுடைய அந்த ரூபத்தை பார்ப்பதற்கு நம்ம உபயோகப்படுத்திக்கணும். நம்முடைய பார்வை. இந்த யூ எங்கேஜ் யுவர் டங், அதாவது இந்த நாக்கை வந்து நம்ம கிருஷ்ண பிரசாதத்தை ஸ்வீகரிப்பதற்காக அதனுடைய ருசியை வந்து உணர்வதற்காக நாம வந்து உபயோகப்படுத்த வேண்டும். யூ எங்கேஜ் யுவர் லெக்ஸ், நம்முடைய கால்களை வந்து அதாவது அவருடைய கோயில்களுக்கு சென்று சேர்வதற்காக நாம உபயோகப்படுத்த வேண்டும். யூ எங்கேஜ் யுவர் ஹேண்ட்ஸ் டு ஒர்க் ஃபார் கிருஷ்ணா. ஸோ சமையல், அதாவது நிவேதனம் பண்றது, இல்ல டெம்பிள் பெருக்கி எடுக்கிறது, கிளீன் பண்றது, அப்புறம் டிடி வந்து அலங்காரம் பண்றது, மாலை கார்லண்ட் தொடுக்கிறது, இந்த மாதிரி பகவானுடைய கைங்கரியத்துல வந்து நம்முடைய கைகளை வந்து உபயோகப்படுத்தணும். மேலும் இந்த நாசி கூட நுகரக்கூடிய தன்மை வந்து பகவானுக்கு சாத்தின அந்த மாலைகளை வந்து நுகர்வதற்காக நம்ம வந்து உபயோகிக்கணும். ஸோ எந்த இதுக்கு நம்ம உபயோகப்படுத்தணும்ன்றத வந்து இந்த புலன்களை வந்து நாம செவனே ஃபைன் டியூன் பண்ணிக்கணும். அப்போ வந்து கண்டிப்பாக நாம வந்து இந்த தேவையற்றதெல்லாம் நம்ம வந்து அதை தவிர்க்கணும்ன்ற அவசியமே கிடையாது. தேவையற்றதை தவிர்க்கணும்னா தேவையானது எது என்பதை நாம தேடி செல்ல வேண்டும் இல்லையா? ஸோ அவ்வாறு நம்முடைய புலன்களை எல்லாம் அந்த அத்தகைய விஷயங்களில் நாம வந்து உபயோகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஆத்ம சுத்தியை வந்து அடைகின்றோம். ஸோ வேர் யுவர் சென்சஸ் வில் கோ இஸ் கேப்டிவேட்டட். ஸோ புலன்கள் எல்லாம் அந்தந்த இதுல வந்து ஐக்கியமாகி விடுகின்றது. இந்த பர்ஃபெக்ஷன் இஷ்யூ இவ்வாறு நம்ம வந்து செயலாற்றும் பொழுது வந்து நமக்கு வந்து உத்தமமான நிலையை நம்ம அடைகின்றோம். யூ டோன்ட் ரிக்வயர் டு கண்ட்ரோல் யுவர் சென்சஸ் ஃபோர்ஸபிளி. பலவந்தமாக நம்ம வந்து இந்த புலன்களை கட்டுப்படுத்தணுன்ற அவசியம் எதுவுமே கிடையாது. இதை பார்க்காத அதை பார்க்காத, இதை செய் அதை செய் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து கைடன்ஸ் பண்ண வேண்டியதே இல்லை. நம்ம வந்து ஸ்திரமா பகவானை மனசுல நினைக்க ஆரம்பிச்சாக்கா, அவருக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல மட்டுமே நம்ம ஈடுபட்டுட்டே வந்தோம்னாக்கா நம்ம கிட்ட தேவையற்றது எதுவா இருந்தாலும் அது நம்ம கிட்ட இருந்து விட்டு சென்று விடும் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான நிலையில் இருப்பவர்கள் தான் வந்து சிதப்பிரஜர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? இதுக்கு எக்ஸாம்பிள் அவர் வந்து கொடுத்திருக்கார். ஸோ இது லாஸ் ஏஞ்சல்ஸ்ல 1968 வந்து பிரபுபாதர் அவர் வந்து அவர் கொடுத்த அந்த பிரவோச்சனில இருந்து எடுத்த ஹின்ஸ் ஆக்சுவலி. ஸோ இதோட இந்த
இது முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு நிமிஷம். இப்ப நம்ம லெசன் 6 இன்னைக்கு லெசன் 6. ஒரு நிமிஷம். So presented an overview of Krishna's response to Arjuna's questions as a symptoms. அதாவது சிதப்பிரஜ்ஞனுடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத லாஸ்ட் வீக்கே நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஜெனரல் பிரின்சிபல்ஸ், இது நம்மளுடைய பரோதர்மா பத்தி சொல்றது. ஹையர் டேஸ்ட் அனைத்துமே கிருஷ்ண உணர்வில் செயலாற்றும் பொழுது அதனால் என்ன கிடைக்கின்றது என்பதை பற்றி நம்மளுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லணும். ஐடென்டிஃபை த ரீசன்ஸ் வை அண்ட் டிஸ்கஸ் த ரிலவன்ஸ் ஆஃப் கர்மயோகா பீயிங் த சுப்பீரியர். அதாவது போன இதுல இருந்து வந்த அதே இதுதான் இது. ஸோ இப்போ நாம வர்ணாசிரம தர்மம் இது இருக்கட்டும். நம்ம வில் கோ டு த ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லோகாஸ் நம்ம பார்த்துட்டு வில் கம் டு தட் ஆக்சுவலி. மாதாஜி இந்த முன்ன ஸ்லைட்ஸ் காமிங்க. ரிவ்யூ ஆஃப் 5 சேம் திங் தான் மாதாஜி. இதெல்லாம் நான் ஆல்ரெடி அங்கே பார்த்துருக்கோம். ஐ ஹவ் டோல்ட் யூ. இதுதான் நீங்க இப்ப டிஸ்கஸ் பண்ண போறீங்க. ஐ வில் புட் இட். ஸோ ஃபர்ஸ்ட் சாட்ல போடுறேன். சாட்ல போட்டிருக்கேன். பிரபு அதை நீங்க கன்வெர்ட் பண்ணி போட்டுருங்களேன். ஓகே மாதாஜி. சேம் திங். அங்க இங்க இந்த ஸ்பெல்லிங் கரெக்டா வரல. அதுல நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பரோதர்மா கெட்டிங் ஹையர் டேஸ்ட். பர்சனல் அப்ளிகேஷன் வச்சு நீங்க பேசணும். யூ ஷுட் டெல் அபவுட் இந்த பர்சனல் அப்ளிகேஷன் வே. இப்போ சிம்டம்ஸ் எல்லாமே நீங்க ஆல்ரெடி இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணமா, சித பிரக்ஞா பத்தி. ஸோ இதை பத்தி கூட நம்ம பேசணும். அண்டர்ஸ்டாண்டிங் சித பிரக்ஞா பத்தி லாஸ்ட் வீக் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட். ஆமையோட ஓட்ல உட்கார்ற மாதிரி. கரெக்ட். ஆல்ரெடி பேசிட்டேன் நான். ஓகே. சோ இத பத்தி நீங்க எல்லாருமே இந்த டாபிக்ஸ் இப்ப நான் உங்களை குரூப் டிஸ்கஷனுக்கு தான் அனுப்ப போறேன். ஏன்னா இந்த வாரம் நம்ம குரூப் டிஸ்கஷன்ல முடிச்சிட்டு 2.58 அத பத்தி தான மாதாஜி? ஆமா ஆமா, ஆமையோட இது பத்தி தான் வந்துச்சு. ஆமா ஆமா, 2.58 சித பிரக்ஞானுடைய குவாலிட்டிஸ். அவர் எப்படி உட்காருவார், அவர் எப்படி பேசுவார், அவருடைய சுபாவம் எப்படி இருக்கும், நடத்தை எப்படி இருக்கும், இத பத்தி எல்லாமே நம்ம நீங்க ஆல்ரெடி நான் டிஸ்கஸ் பண்ணிருக்கேன் போன 72 வரைக்கும். அதான் 72 வரைக்குமே அதுதான். இப்ப நீங்க எல்லாருமே இம்பார்ட்டன்ட் உங்களுடைய குரூப்ஸ்ல ஒரு ஸ்லோகத்திலயும் இம்பார்ட்டன்ட் மெயின் 1 or 2 பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்க ஒரு அனாலஜியோ உங்களுடைய பர்சனலா நீங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனீங்க, இஃப் யூ ஆர் ஏபிள் டு ஷேர் ஹியர். சிலதெல்லாம் நம்ம ஷேர் பண்ண முடியும். இஃப் இட் இஸ் ஏபிள் டு ஷேர் ஹியர், யூ கேன் ஷேர் ஹியர். ஸோ தட் நம்ம ப்ராக்டிக்கலா நம்ம லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறத பத்தி நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். That will be easily understandable actually. Here we need the personal application, preaching application கூட நீங்க இதை ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கணும்னா எந்த விதத்துல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் இல்லையா? ஒரு அனாலஜி வச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்ன்றதையும் நம்ம பிரபுபாதர் பர்பட்ல அழகா இருக்கும். ஸோ அனாலஜிஸ் அதை வச்சு நீங்க சொல்லணும். ஸோ ஷல் வி பிரேக் அப் இன்டு த பிரேக் அவுட் ரூம்ஸ் போலாமா? தென் ஃபைனலா நான் ஐ வில் கிவ் தட் ஃபர்ஸ்ட் 10 ஸ்லோகம் ஆஃப் த அதாவது 3rd chapter. With that we பரோதர்மா பத்தி தான பேசணும் மாதாஜி? ஆமா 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 ஆமா, பரோதர்மா. இங்க இந்த இடத்துல கொடுத்திருக்கிறது ஐ திங்க் ஐ ஹவ் given all the பரோதர்மா. அது ஓகே மாதாஜி. ஸ்லோகம் 2.58 ல இருந்து 2.72 வரலுமாங்க மாதாஜி? 3.8 வரைக்கும். சித்தப்பிரக்ஞன். சிதப்பிரக்ஞன், எஸ். 7 வரைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு போன வாரமே நம்ம இந்த குரூப் டிஸ்கஷன் செய்திருக்கணும், ஆனா பண்ண முடியல, டைம் இல்லல்ல. அதாவது பிஃபோர் அது விஜயகுமாரி மாதாஜி நீங்க சொல்றது ரெண்டாவது இது கர்ம யோகாவோட கர்ம சந்நியாசா எப்படி உயர்ந்தது அப்படின்ட்டு சொல்றதுதான் 2.58. அனாலஜிஸ் எல்லாம் சொல்றாங்க. அந்த 2.58ல இருந்து அதாவது சிதப்பிரக்ஞ நிலையில இருந்தா மட்டும்தான் நம்ம we will be able to. அங்க புத்தி யோகத்தை உபயோகப்படுத்தி நம்ம எப்படி கர்ம யோகத்தையும் கர்ம சந்நியாசத்தையும் கம்பேர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் 3 பாயிண்ட்ல என்ன வருது, முதல் 2 ஸ்லோகம் எதை சொல்றாரு ஆக்சுவலி, அதாவது அர்ஜுனனுடைய கேள்வி இல்லையா? சோ எனக்கு நீங்க சிதப்பிரக்ஞான பத்தி சொல்றீங்க, அவர் சந்நியாசத்தை பத்தி சொல்றீங்க. சோ எல்லாத்தையுமே திறந்துட்டுறதுன்னா நான் எதுக்கு இப்ப புத்தி இருக்கிறவன் இன்டெலிஜென்ஸ் இல்லையா,
அவர் புத்தி யோகம் பண்ணவனே புத்தியை வச்சு நினைக்கிறார் அவர் வந்து. சோ பகவான் என்ன சொல்றார், புத்தியை அதாவது ஞானத்தை உபயோகப்படுத்தி நீ பக்தியோடு செயல்படுன்னு சொல்லியிருக்கார். புத்தி யோகம் மீன்ஸ் பக்தி யோகம், ஞானம் கலந்தது. சோ அவரவர்களுடைய கடமைகளை அவர்கள் செய்ய வேண்டும், ஆனால் கிருஷ்ண உணர்வில் செயல்பட வேண்டும். அதுதான் வந்து கடவுள் உணர்வோடு நாம் ஆற்றும் பொழுது அப்போ நாம வந்து பந்தப்படுவது கிடையாது அப்படிங்கறத வந்து அந்த இடத்துல விளக்குறார். சோ இப்போ அர்ஜுனனுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இல்லையா, இங்க சித்த பிரக்ஞா பத்தி கேட்ட பிறகு அவர் எப்படி இருப்பாரு, அஜிடேட்டே ஆக மாட்டார் இல்லையா, எந்த ஒரு இஷ்யூ வந்தாலுமே ஸ்திரமான புத்தியோடு இருப்பார். நமக்கு வெயில் வந்தாலும் கஷ்டம், குளிர் வந்தாலும் கஷ்டம். ஆனா அந்த மாதிரி ஸ்திரமான புத்தி உடையவர்களுக்கு இதெல்லாம் காலத்தினுடைய கட்டாயம், இதையெல்லாம் நாம் சகித்து கொண்டு போக வேண்டும், அதாவது அக்செப்ட் பண்ணிட்டு போகணும்ன்ற அந்த உணர்வு இருக்கும். அது ஸ்திரமான புத்தியுடைய மனிதர் இல்லையா. அவருடைய குவாலிட்டிஸ் வச்சு நம்ம வந்து சொல்லக்கூடியது. மேலும் வந்து இந்த முதல் 8 ஸ்லோகம் இந்த 3.8 வரைக்குமே எதெல்லாம் நம்ம வந்து பார்க்கின்றோம் என்றால், முதல் 2 ஸ்லோகம் அர்ஜுனன் வந்து கேட்கக்கூடிய கேள்வி வந்து கர்ம சந்நியாசம் வந்து பெட்டரா இல்ல வந்து கர்ம யோகம் வந்து பெட்டரான்னு கேட்பாரு. அதுக்கு பகவான் சொல்வாரு, புத்தி இருக்கிறவங்க வந்து இந்த அழிவை வந்து யாரும் ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா. பேரழிவை யாராவது ஏத்துக்குவாங்களா? கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அந்த ஆங்கிள் இருந்து தான் அர்ஜுனன் பேசுவார். ஆனா பகவான் சொல்வாரு, உன்னுடைய கடமையான சத்திரிய தர்மத்தை நீ வந்து கண்டிப்பாக பரிபாலிக்க வேண்டும். சோ தன்னுடைய கடமையை வந்து யாரும் துறக்க கூடாது, அதனால் வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் உனக்கு தான் சேரும்ன்றதையும் வந்து ஆல்ரெடி அவர் 2nd சாப்டர்ல சொல்லிட்டு தான் வர்றாரு பகவான் வந்து. சோ கர்ம சந்நியாசத்தை நீ வந்து கண்டிப்பாக நீ ஏற்றுக்கொள்ள கூடாது. கர்ம சந்நியாசம் வந்து எல்லாராலையுமே அச்சீவ் பண்ணவும் முடியாது இல்லையா. ஏன்னா அதுக்கு புலன்களை அடக்கணும், மனசை அடக்கணும் இல்லையா. அதே மாதிரி புத்தியையும் அந்த வழியில உபயோகப்படுத்தணும். இதெல்லாம் ரொம்ப சிரமமான காரியம். சோ அதுக்கு நிறைய பயிற்சி வேண்டும். எல்லாராலுமே அடைய பெறுவது என்பது பக்தியில வந்து ஒரு செயலை நம்ம செய்திட முடியும் இல்லையா. நம்முடைய கடமையை நம்ம வந்து பற்றற்ற நிலை கூட பலன் எதுவானா இருக்கட்டும், நம்ம பகவான் என்ன கொடுக்குறாரு ஏத்துக்கலாம், இது என்னுடைய கடமை நான் செய்துட்டு போறேன் அப்படின்னு ஜென்ரலா பேசக்கூடியவங்களும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி நம்முடைய கடமைகளை நாம வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி, அதாவது அந்த கர்மத்தை நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன்களுக்காக நம்ம விழையாம வெறுமனே நம்மளுடைய கடமை, இது நமக்கு பகவான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சேவை என்று ஏற்றுக்கொண்டு நாம செய்தோம் என்றால் அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். சோ நிஷ்காம கர்மயோகம் தான் உயர்வானது. சோ கர்ம சந்நியாசத்தை விட. சோ கர்ம சந்நியாசத்துக்குள்ள நம்ம போனா கூட பிரிட்டண்டர் இல்லையா, மித்யாசாரா கூட அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் வரும் இல்லையா. அதாவது 6வது ஸ்லோகம் வந்து மித்யாசாரா, அதுல ஒரு பிரிட்டண்டர் போலி மனிதன் அப்படின்னு கூட நம்ம வந்து படிப்போம். சரி, நான் ஒரு நிமிஷம் உங்களுக்கு அந்த பகவத்கீதை 3rd சாப்டருக்கே போயிடுறேன். ஸோ தட் இட் வில் பி ஹெல்பிங் யூ ஆல். ஸோ ஜஸ்ட் ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிட்டேன்னா நீங்க எல்லாருமே இப்போ மீண்டும் வந்து அது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நீங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஓன் வேர்ட்ஸ் அதை வச்சு நீங்க வந்து கண்டிப்பா சொல்லணும் சரியா. ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா, why do you want to engage me in the ghastly war, அதாவது இந்த பேரழிவை வந்து நான் வந்து எடுத்துக்கொள்ளணும் இல்லையா, நான் ஏன் இதுல போய் நான் வந்து ஈடுபடணும். இஃப் யூ திங்க் தட் இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர் தேன், ஏன்னா அவர் வந்து புத்தி யோகத்தோட செயல்படு அப்படிங்கறது வந்து போன அத்தியாயத்துல சொன்னதுனால புத்தி என்பது அவர் என்ன நினைச்சிட்டாரு, இன்டெலிஜென்ஸ் நினைச்சிட்டாரு. ஆனா பக்தி கலந்த, அதாவது ஞானம் கலந்த பக்தி என்பது அவரால் வந்து புரிந்து கொள்ள முடிவது கிடையாது. நெக்ஸ்ட் வந்து மை இன்டெலிஜென்ஸ் பிவில்டட், அதாவது எனக்கு புத்தி வந்து திறமாக இல்லை இப்போ அது இல்லையா. சோ அவருக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. பிகாஸ் ஆஃப் யுவர் ஈக்விவோக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்றார் யாரு, அர்ஜுனர் வந்து. அதாவது இரண்டையும் ஒரு போல பேசுகின்றீர்கள், ஒரு போல தன்மை இதுவும் உசந்தது. எஸ், கர்ம சந்நியாசம் ஆல்சோ இஸ் ஃபைன், அதனாலும் நம்ம வந்து விடுதலை அடைய முடியும். கர்மயோகம் செய்தாலும் நிஷ்காம கர்மயோகத்திலே நமக்கு விடுதலை உண்டு. இரண்டையும் ஒரு போல நீங்க சொல்றீங்க, அதனால எனக்கு வந்து கன்ஃபியூஷனா இருக்கு. ப்ளீஸ் டெல் மீ டிசிசியலி விச் வில் பி மோஸ்ட் பெனிஃபிஷியல். ஸோ எனக்கு வந்து நீங்க வந்து ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் இல்லையா, ஏக்கம் வதா, எனக்கு ஒன்று நீங்கள் நிச்சயமாக எடுத்துரைக்க வேண்டும், எது எனக்கு நன்மை பயக்க வல்லது, அதாவது கர்ம சந்நியாசமா இல்ல கர்ம யோகமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அர்ஜுனர் வந்து வைக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த இடத்துல வரும்பொழுது வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி என்ன சொல்றார், ஐ ஆல்ரெடி எக்ஸ்பிளைன்ட் தட் தேர் ஆர் 2 classes ஆஃப் men who try to realize the self. அதாவது ஒண்ணு வந்து வறண்ட தத்துவங்களாலையும் வந்து, அதாவது ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளாலும் தியான பயிற்சிகள் செய்து சந்நியாச முறையில போறவங்க வந்து தான் யார் என்பதை உணர்வதற்கான பிரயத்தனங்கள் அவர்கள் செய்வார்கள். ஆனா அது கடினமான பாதை. இன்னும் மற்றொருவர் வந்து தன்னுடைய கடமையை வந்து பக்தி சேவையாக நினைத்து கொண்டு செய்பவர்கள்.
சோ பக்தியில நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொண்டால் நம்ம தானாகவே நாம் யார் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவ நிலை பகவான் நமக்கு வழங்குறார். இது ஈஸி வே. ஆனா அது வந்து நமக்கு சிரமமானது. ஸோ நாட் பை மியர்லி, அதாவது செயலற்ற தன்மை, இன்ஆக்ஷனை வந்து நீ என்னைக்குமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. சந்நியாசம் என்பது செயலற்ற தன்மை தான் இல்லையா? அனைத்தையுமே திறந்துட்டா ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்மளால காலம் ஓட்ட முடியுமா? இந்த காலத்துல கண்டிப்பா ஓட்டவே முடியாது. யாருமே நம்மள ரட்சிக்க மாட்டார்கள். இன்னொன்னு, நம்ம யாராவது நம்மள ரட்சிக்கணும்னு நாம கூட எதிர்பார்க்க கூடாது இல்லையா? அது மிக மிக தவறு. சோ எதற்கு அவர்கள் நம்மளை ரட்சிக்கணும்? ஸோ வாட் வே தே வில் பி பெனிஃபிட்? நம்மளால அவங்களுக்கு என்ன நன்மை இருக்கின்றது நம்மள வந்து அவங்க ரட்சிக்கணும்னு நினைக்கிறதுக்கு? ஸோ இந்த ஆங்கிள நம்ம கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருந்தாலே அடுத்தவர்கள் மீது நாம எப்பொழுதுமே ஆதாரப்பட்டு இருக்கணும்ன்ற அந்த உணர்வு என்பது நமக்கு இருக்காது. ஸோ நாட் பை மியர்லி அப்டெய்னிங் ஃப்ரம் ஒர்க் அப்படின்னா செயலற்ற தன்மை இல்லையா, இன்ஆக்ஷன். ஸோ ஒன் கேன் அச்சீவ் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். நாம் செய்த கர்மங்களுடைய விளைவுகள்ல இருந்து நம்ம என்னைக்குமே விடுதலை அடைய முடியாது. சந்நியாசத்துல போனா கூட, அதாவது நம்ம எல்லாத்தையுமே துறந்தா கூட வந்து நம்மளால வந்து அதாவது பர்ஃபெக்ஷன் அடையவே முடியாது. எவ்ரி ஒன் இஸ் ஃபோர்ஸ்டு டு ஆக்ட் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு இதுல வந்து நம்ம வந்து செயலாற்றி கொண்டுதான் இருக்க வேண்டும். நம்ம உடல் செயலாற்றவில்லை என்றாலும் மனது என்பது செயலாற்று கொண்டேதான் இருக்கும். நம்ம சும்மா ஒரு இடத்துல கூட இருக்க முடியாது. நம்முடைய இருக்கையுடைய 3 குணங்களால வந்து எந்த குணத்தோட நாம் இருக்கின்றோமோ அந்த குணத்திற்கேற்றவாறு நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைத்துக் கொள்வோம். So therefore no one can refrain from doing something, not even a moment இல்லையா? ஒரு க்ஷணம் கூட நம்ம செயலற்ற தன்மையில நம்மளால இருக்கவே முடியாது. So one who restrains the senses of action and whose mind dwells in sense objects certainly deludes himself and is a pretender இல்லையா? So வெளிப்புற தோற்றத்துல வந்து நான் காவி அணிஞ்சிட்டு நாமம் போட்டுட்டு இல்லையா, சோ கழுத்துல நான் வந்து துளசி மாலை அணிஞ்சுண்டு, ஆனா உள்ளுக்குள்ள வந்து நான் செய்யக்கூடிய செயல் எல்லாமே வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ஸ் இல்லையா? வெளிப்புறமா நான் எல்லாமே சேஃப்ரான் ஆடை அணிந்து கொண்டிருக்கின்றேன், எல்லாமே வெளிப்புற தோற்றம் போகும்போது கரெக்டா இருக்கு. ஆனா நான் வந்து செய்யக்கூடிய செயல் எல்லாமே பௌதிகத்தின் தரப்பில் ஈர்ப்பாக இருந்து கொண்டு நான் திறந்ததே கிடையாது. ஆனா ஒரு துறவியினுடைய தோற்றத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையிலே எதையெல்லாம் துறக்கணும்ன்ற அந்த ஞானமே இல்லாத நிலை. சோ அப்படிப்பட்ட மனிதர் வந்து மித்யாச்சாரா அப்படின்னு வரும் இல்லையா? சோ போலி மனிதன் ஆகின்றான் இல்லையா? சோ ஒன் கேன் ரெஃபரன், இங்க இருக்கு மித்யாச்சாரா, ஒரு நிமிஷம், பிரிட்டண்டர். இந்த 6வது ஸ்லோகத்துல பார்க்கும்போது கர்மேந்திரியாணி சம்யம்யா யா யாஷ்டே மனசா ஸ்மரன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனசுல வந்து நாம் என்ன நினைக்கிறோன்றதே தெரியாது. ஸ்மரன் நினைவுகள் இல்லையா, நினைச்சுட்டே இருக்கிறது. இந்திரியார்த்தான் விமூடாத்மா, இந்த இந்திரியங்களை எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தாம வெளிப்புறம் தோற்றத்துல மட்டும் நம்ம வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே துறந்த அந்த நிலையில நம்மளுடைய வெளிப்படு விமூதாத்மா மித்யாச்சாரசா உச்சதே. இந்த வார்த்தை ரொம்ப அழகானது இல்லையா? மித்யாச்சாரா, பிரிட்டண்டர், போலி மனிதன். சோ எப்பொழுதுமே புலன்களின் செயல்களில் வந்து மனசுல வந்து நம்ம வந்து ஈர்க்கப்பட்டு, ஆனால் வெளிப்புற தோற்றத்துல வந்து நம்ம வந்து ஒரு செயலற்ற தன்மையை நம்ம வெளிப்படுத்தி கொண்டு உள்புறமாக அனைத்து செயல்களிலுமே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதுல இருந்து நம்மளால வெளியில வரவே முடியல. அப்படிப்பட்டவனை வந்து நாம வந்து போலி மனிதன் என்று எடுத்துரைக்கப்படுகின்ற. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சன்னியாசியா இருக்காரு, இதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா போனோடையும் சிகரெட் பிடிக்கிறதோடையும், இந்த பிக்சர் நீங்க இதுல பாத்துருக்கலாம் நீங்க 3rd சாப்டர்ல இல்லையா? சோ அதுதான் மித்யாச்சாரம் என்று சொல்லப்படுவது. எஸ் தாவ இந்திரியாணி மனசா இந்திரியார் நியம் யார்யபதே அர்ஜுனா கர்மேந்திரியா கர்மயோகம் அசக்தசா விசிஷ்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஆனால் ஒரு புறம் வந்து இன்னொரு புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு உண்மையான மனிதன், அதாவது சீரியஸா அவனுடைய கடமைகளை அவன் கண்ணோட்டமாக இருக்கக்கூடியவன் இல்லையா, அவனால புலன்களை வந்து மனதளவுல கட்டுப்படுத்த முடிந்து he begins the karma yoga இல்லையா, without attachment is far by superior. சோ ஆனா செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன் செய்யக்கூடிய பலன்களிலிருந்து அவனுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைத்தையுமே வந்து கிருஷ்ண உணர்வில் அவனுடைய செயல்களை அவன் செயலாற்றுவான் என்றால் அப்படிப்பட்ட மனிதன் வந்து நிஷ்காம கர்மயோகி ஆகின்றான். அவன் வந்து கர்ம சந்நியாசியத்தை விட வந்து அவன் உயர்ந்தவன் ஆகின்றான். இஸ் ஃபார் சுப்பீரியர் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகான இந்த விளக்கத்துல வந்து கொடுத்திருக்காரு. ஆக்சுவலி இத ஹூஸ் இன்ஸ்டிடியூஷன் வர்ணா இல்லையா? நாம வந்து நம்மளுடைய ஸ்வதர்மத்தை பற்றி நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, அதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க ஸ்வதர்மத்தை பற்றி தான் வந்து சொல்கிறார்கள். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம வந்து செய்ய வேண்டும். அந்த ஸ்வதர்மத்தை நாம எக்காரணத்தை கொண்டோ நம்ம வந்து
தவிர்க்கவே முடியாது. இங்க அர்ஜுனருக்கும் பகவான் அதான் சொல்றார், நீ சத்திரியனாக இருந்து கொண்டு எழுந்து நீ போர் புரி. நியதம் குரு கர்மத்வம் அப்படின்னு சொல்றார். நியதம் இல்லையா, பிரிஸ்கிரைப். நியதம் என்றாலே நமக்குன்னு விதிக்கப்பட்ட, குரு கர்மத்வம் உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை இல்லையா. So perform your prescribed duty. For doing is better than not working இல்லையா. கர்ம ஜாயோ அகர்மனஹ, அதாவது செயலற்ற தன்மை. சரீரா யத்ராபித சே நா பிரசித்யேதே அகர்மனஹ, அதாவது நம்ம செயலற்ற தன்மையில இருக்கும் பொழுது இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்கவே முடியாது இல்லையா. எதையுமே பாதுகாக்க முடியாது. செயலற்ற தன்மை நமக்கு என்றைக்குமே நன்மையை பயக்காது அப்படிங்கறது பகவான் மீண்டும் இந்த இதுல எடுத்துரைக்கின்றார். சோ இப்போ உங்களுக்கு இந்த கான்டெக்ட் என்னன்றது உங்களுக்கு நன்னா புரிஞ்சது இல்லையா. இப்போ உங்களை எல்லாருமே நான் குரூப் டிஸ்கஷனுக்கு அனுப்புறேன். சோ என்னென்ன டாபிக்ஸ் அப்படின்னாக்கா இந்த இதுல I'll share the screen. இந்த டாபிக்ஸ் என்னன்றதை நீங்க பாத்துக்குவீங்க இல்லையா. சோ இந்த இடத்துல பார்க்கும்பொழுது let me expand. எல்லாரும் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டாபிக்ஸ் தன்னை உணர்ந்த ஆத்மாவின் அறிகுறிகள் குறித்து அர்ஜுனனின் கேள்விக்கு கிருஷ்ணரின் பதில்கள் மேலோட்டத்தை முன்வைக்கவும் இல்லையா. சோ அதாவது சித பிரக்ஞாவை பத்தி கேட்கிறார். தன்னுணர்வு பாதில் நிலை பெற்ற அப்படிப்பட்ட மனிதன் எவ்வாறு நடப்பார், எவ்வாறு பேசுவார், அவருடைய சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்கறதான். அதற்கான விளக்க உரைகள் எல்லாமே பகவான் கொடுக்கிறார் இல்லையா. சோ அந்த பர்பஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா புரியும். பரோதர்மாவின் சொந்த அனுபவங்களிலிருந்து பொதுமக்களை வரைந்து, அதாவது கிருஷ்ண உணர்வில் உயர்ந்த சுவையை பெறுகின்றோம் எப்பொழுது நம்ம பரோதர்மாவில் நம்மளை நாம ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது. சோ அதற்கான ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நீங்க உங்களுக்கு என்ன தெரியுமோ இல்ல கூகுள் சர்ச்ல பார்த்து போடுறதோ இல்ல உங்க தானாவே உங்க கையில வரையறதோ அது உங்களுடைய விருப்பம் இல்லையா. வரைய முடியலன்னா அட்லீஸ்ட் பாயிண்ட்ஸ் ஆவது எழுதுங்க. சோ உங்களுக்கு எல்லா ஃபீசிபிலிட்டியும் கொடுத்துரும். கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் மேலானது என்பதற்கான காரணங்கள் கண்டறிந்து அதன் பொருத்தத்தை இதுல நீங்க என்னென்ன அனாலஜிஸ் கொடுத்திருக்காரு பர்பட்ல பிரபுபாதர் அப்படிங்கறதையும் மெயின் பாயிண்ட்ஸ் நீங்க படிச்சு நீங்க மேப் பண்ணுங்க நீங்க இல்லையா. சோ கிருஷ்ண உணர்வு ஐ திங்க் இது ஆல்ரெடி சொல்லியாச்சு டிஸ்கஸ். எஸ் அவ்வளவுதான், சேம் திங். சோ இதுல 3 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கு. என்ன 3 கொஸ்டின்ஸ் சொல்லுங்க. கிருஷ்ணா அதாவது கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் உயர்ந்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சிதாதிர் முனியனுடைய குவாலிட்டிஸ். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் உங்களுடைய வாழ்க்கை ரியலைசேஷன் எதுனா இருந்தாலும் சொல்லலாம். இல்லைனாக்கா ரெஃபரன்சஸ் அனாலஜி பிரபுபாதர் கொடுத்திருந்தாலும் சொல்லலாம். மேலும் அந்த பரோதர்மாவை நம்முடைய செயல்பாடுகள் அனைத்துமே அதாவது புத்தி யோகத்தின் கொண்டு, பரோதர்மா என்றால் இந்த இடத்துல புத்தி யோகம் இல்லையா. ஞானத்தை உபயோகப்படுத்தி நாம பக்தி உணர்வோடு நம்முடைய கர்மங்களை செய்தல். புத்தி யோகத்தை உபயோகப்படுத்தும் போது அந்த செயல்பாடுகளுடைய தன்மை எவ்வாறு இருக்கும், கிருஷ்ண உணர்வில் அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எவ்வாறு நம்ம சுவைப்போம் என்பதை பற்றி நீங்க எடுத்துரைக்கணும். ஓகே, எனி டவுட்ஸ்? இந்த 3 கேள்விகள் இது திருப்பி திருப்பி அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. 3 கேள்விகள் உங்களுக்கு நான் தமிழ்ல சொல்லியிருக்கேன். இப்போ உங்களை எல்லாருமே ஐ வில் ஸ்பிளிட் அப் இன்டு தி பிரேக் அவுட் ரூம்ஸ். உங்க பிரேக் அவுட் ரூம்ஸ்ல போயிட்டு நீங்க நீட்டா டிஸ்கஸ் பண்ணிட்டு ஐ வில் கிவ் யூ. இப்போ 6 மணிக்கு 4 மினிட்ஸ் இருக்கு. கரெக்டா 10 மினிட்ஸ் எடுத்துக்கோங்க டிஸ்கஷன். 10 to 15 மினிட்ஸ். 3 இதுல ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கணுமா? நம்ம 3மே பண்ணணும். 3மே பண்ணணும். அதனால உங்களுக்கு 15 மினிட்ஸ் கொடுக்குறேன். 6:15 நீங்க எல்லாரும் வரலாம். ஒவ்வொருத்தரும் you can give the ஸ்லோகத்துக்குள்ளதான மாதாஜி பார்க்கணும். yes 8 ஸ்லோகம். சிதாதிர் முனியுடைய குவாலிட்டிஸ் உங்களுக்கு செகண்ட் சாப்டர்ல வரும். மாதாஜி நான் என்ன பண்றது மாதாஜி? நீங்க ஜஸ்ட் உட்கார்ந்து வாசிங்க. ஜஸ்ட் எல்லாரும் சொல்றதை நீங்க சைலண்டா கேளுங்க. நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். ஓகே, சும்மா உட்கார்ந்துருக்கு. சும்மா உட்கார்ந்துருங்க. ஓகே, டோன்ட் செலக்ட். இல்லனா எந்த குரூப்காக போனீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது சொல்றேன் மாதாஜி. வேணாம், நீங்க எதுவுமே சொல்லவே வேண்டாம். நீங்க சைலண்டா இருங்க. ஓகே, டோன்ட் ஸ்ட்ரெஸ் யுவர் செல்ஃப். ஓகே, எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? குரூப் பிரிக்கலாமா? இஸ் தட் ஃபைன்? ஓகே மாதாஜி, பிரிக்கட்டுங்களா? எஸ் மாதாஜி. ரேமா மாதாஜி ஏதாவது குரூப்
குரூப்புக்கு போயிடுறேன் மாதாஜி. போங்க, அவங்க எல்லாம் பேசுறத கண்டிப்பா கேட்டுனே இருங்க. நீங்க எதுவும் பேசாதீங்க, அவங்க பண்ணட்டும். சரி சரி. அதான் சொன்னேன் பிரேமா மாதாஜி ஒன்னும் பேசாதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஏறிடும். ஓகே ஓகே. பேசட்டும் மாதாஜி, அவங்களும் பேசட்டும். அவங்க எவ்வளவு நாலேஜபிள் பர்சன். கரெக்ட். எங்க பட் குரூப்ல என்ன அவங்களுக்கு நிறைய திங்க் ஸ்லோகம் பண்ணாங்கன்னா எல்லாம் ஐ பார்க்க முடியாது. ஸ்ட்ரெயின் ஆகும்ல. தலை வலிக்கிறது. தலை அந்த கிளாஸ் கேட்டதே கொஞ்சம் தலை வலி. அதனால இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரூம் நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. மணி பிரபு, லலிதா நாராயணன் மாதாஜி, மல்லிகா மாதாஜி, மோகன்தாஸ் பிரபு, பிரேமாராணி மாதாஜி. நீங்க வந்து குரூப் 1. ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அங்க ஜாயின் ரூம் 1ன்னு வரும். அடுத்து பிரேமா மாதாஜி ரூம் நம்பர் 2. நீங்க லலிதா கண்ணன் மாதாஜி, பத்மா மாதாஜி, ஆர் விஜயகுமாரி மாதாஜி, விவேகானந்தன் பிரபு. ஓகே, ரூம் நம்பர் 2. ரூம் நம்பர் 3 வந்து ஜெய மகாலட்சுமி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, மகாலட்சுமி ஆர் மாதாஜி, ரேவதி ஜாதவ் மாதாஜி, சாவித்ரி மாதாஜி. ஓகே, ரூம் நம்பர் 4 புஷ்பா மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி, கல்பனா மாதாஜி, ஜானகிராமன் பிரபு, உஷா பாஸ்கரன் மாதாஜி. அடுத்து ஜெயலட்சுமி சிவசங்கர் மாதாஜி, கிருஷ்ணா பிரபு, ராதிகம்மா, ஒரு வசந்தி மாதாஜி. நீங்க எல்லாருமே வந்து ரூம் நம்பர் 5. ஓகே, ஐ வில் ஓபன் ஆல் த ரூம்ஸ் ஆக்சுவலி. ஓகேங்களா? டேக் 15 minutes டைம். நீட்டா 3 கொஸ்டின் 5 நிமிஷம் கொடுத்து பாயிண்ட்ஸ் ஜார்டன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரியலைசேஷனும் சொல்லலாம், ஓமைகள் சொல்லலாம். ஸோ நீங்க என்ன புரிஞ்சிருக்கீங்களோ அதை பத்தி நீங்க சொல்லலாம். ஓகே, ஓப்பனிங் த ரூம். எஸ், எல்லாரும் உங்க ரூம்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க டிவைஸ்ல வரும் ஜாயின் அப்படின்னு வரும், அந்த லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜானகிராமன் பிரபு நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜாயின் பண்ணலீங்களா? வரலையே எனக்கு இது. உங்க பேர் இருந்ததே, நான் எதுல எந்த இதுல வாசிச்சேன் நான் உங்க பேரு? 4. 4ஆ? ஓகே, 4ல இல்லீங்களே மாதாஜி. நானும் போல, எனக்கும் போல. ஒரு நிமிஷம் இருங்க. ஐயோ, உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கல, யூ ஆர் நாட் ஜாயின்ட்னு வருது. அப்படியா? என்ன நான் மாதாஜி என்னமோ இருங்க, உங்களை ரூம் நம்பர் 3க்கு மாத்துறேன் நானு. நீங்க ரூம் நம்பர் 3க்கு போங்க. ஓகே, சரி மாதாஜி. ரூம் நம்பர் 3க்கு போங்க. பிரேமா மாதாஜி உங்களுக்கு பாப்அப் வந்திருக்கும் பாருங்க. ஜானகி ராமன் பிரபு, உங்க பேரு காட்டலையேங்க. ஓகே, அசைன் டு. ஓகே, அசைன் டு ரூம் நம்பர் 1. பிரபு உங்களை ரூம் நம்பர் 1 போட்டிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு பாப்அப் வந்திருக்கும் பாருங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. மாதாஜி எனக்கு எழுத்து வந்து டபுளா தெரியறதுனால என்ன எதை தட்டுனன்னு தெரியல, பிரஸ் நோ பண்ணன்னு ப்ராப்ளம். தெரியல. இப்ப நீங்க எங்க உங்களை நான் எதுல ரூம் நம்பர் நீங்களே 4ல ஜாயின் மூவ் பண்றேன். ரூம் நம்பர் 4 போங்க, வந்திருக்கும் பாருங்க. இப்போ ஜஸ்ட் டேப் பண்ணுங்க. எதை பண்ணணும் மாதாஜி? மேல பாப்அப் ஒன்னு ஒரு ஜாயின்னு ஒரு ஆப்ஷன் வரும் பாருங்க, அது கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுங்க, யூ வில் கோ டு தட். உங்க டிவைஸ்ல வரும் பாருங்க. மல்லிகா மாதாஜி. மாதாஜி நான் உள்ள போனா என்னாச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி வேற மாதிரி ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே, அசைன் டு நீங்க எந்த குரூப்னு சொன்ன நானு? ஃபர்ஸ்ட் குரூப் மேம். ஓகே, நான் மறுபடியும் போட்டுறேன். ஓகே மேம். ஓகே, அடுத்து வேற யாரோ வந்தாங்களே. பிரேமா மாதாஜி தான். பிரேமா மாதாஜி 3ல போட்டிருக்கேன், வரும் பாருங்க, டாப் பண்ணுங்க. உங்களுக்கு 2-3 வாட்டி பண்ணியாச்சு. இல்லைன்னா சைலண்டா இருங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீங்க தான் போகணும்னு நினைக்கிறீங்க.
ஹரே கிருஷ்ணா மேம். சொல்லுமா மேம் பிரேமா மாதாஜி இங்கே இருக்காங்களா? போலியா? அவங்க வேணாம், அவங்களுக்கு கண்ணு ஸ்ட்ரெயின் நிறைய பண்ணிக்குவாங்கம்மா, அவங்களால சும்மா இருக்க முடியாது. she will speak only there. போயிட்டாங்களா? ஓகே, she can't keep idle, she is a person like that, very active இல்லையா? I think இது வரைக்கும் அவங்க தேடிட்டே இருந்தாங்க அந்த டேப் பண்றது. பாவம், நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் அந்த லிங்க் வந்து அவங்கள அனுப்பிச்சு வைக்கலான்னு. பட் எனக்கு கூட அது யூசுவலா வரும், ஆக்சஸ் இன்னைக்கு வரல. இல்லனா ஐ கேரி இட் ஃபார். ஓகே ஓகே, செய்துட்டு வரட்டும், எல்லாரும் ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கட்டும். அங்க இருந்தா நிறைய பாயிண்ட்ஸ் கேக்குறாங்க, அதனால நான் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு வந்துட்டேன். ஆமா பண்ணி போவாதீங்க, let them only do இல்லையா? they have to do this. இன்னொன்னு நாம இருந்தா அவங்களுக்கு மறுபடியும் வந்துட்டாங்க விஜய் பிரேமா மாதாஜி. போஸ்ட் பிரேமா மாதாஜி பேக் எங்க காணுங்க, எப்படி போடுறது? இருங்க, மூவ் டு எதுக்கு போடலாம்? அவங்களுக்கு அந்த பாப்பப் வர்றது பார்க்க முடியல மாதாஜி. எனக்கு கண்ணு டபுள் எடுத்தா தெரியுது மாதாஜி. ஓகே, நீங்க அழக்கூடாது, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணீங்க கண்ணு ப்ராப்ளம் வரும் மாதாஜி. நீங்க கம்முனு இங்கே இருங்கன்னு தான் சொன்னேன் நான் உங்களை. நானு யூ நோ நீட் டு ரீட். கண்ணு தெரியல மாதாஜி. சர்ஜரி பண்ணது யாருக்குமே கண்ணு தெரியாது கொஞ்ச நாளுக்கு. ஐ டிராப் போட்டாலே கண்ணு தெரியாது. நீங்க ஓவர் டென்ஷன் எடுக்காதீங்க. இல்ல மாதாஜி, ஒரு கண்ணு நல்லா தெரியுது, இன்னொரு கண்ணு ரெண்டும் பார்த்தா 2 எழுத்து மேல ஒரு. உங்களுக்கு அது இன்னொன்னு ஆபரேஷன் ஆயிட்டா நார்மல் ஆயிடும் மாதாஜி. நீங்க இந்த மாதிரி அழவே கூடாது. இட் இஸ் ஸ்ட்ரெஸ்ஸிங் a lot for you. நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா நீங்க கிளாஸை அட்டெண்ட் பண்ண வேண்டாம், படுத்து நல்லா தூங்குங்க அப்படின்னு உங்க பொண்ணுக்கு நான் போன் பண்ணி சொல்லிடுவேன். இட்ஸ் ஓகே, ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஹெல்த் ரொம்ப முக்கியம். இவ்ளோ நீங்க சின்சியரா வேண்டாம். it will strain you a lot. சர்ஜரியான கண்ணு ப்ளட்ன்றீங்களா? இன்னொரு கண்ணு ப்ளட் சொல்றீங்களா? இன்னொரு கண்ணு தான் ப்ளட். அவங்களுக்கு சர்ஜரியான கண்ணு நல்லா தான் தெரியும். இந்த கண்ணு அப்ப என்ன ஆகும்னா ராதிகா, இந்த கண்ணு நல்லா தெரியும், இந்த கண்ணு நல்லா தெரியாது இல்லையா? that will be problem. she will get blood only. மேல ஒரு காணப்ப மேல ஒரு டீ போட்ட மேல ஒரு கோடு மாதிரி அது சரியா அப்படி ஷேக் ஆற மாதிரி இருக்கு மாதாஜி. சரியா அது அப்படிதான் தெரியும் மாதாஜி. டோன்ட் வரி, இன்னும் 9ஆம் தேதி உங்களுக்கு ஆபரேஷன் இல்லையா? அப்புறம் 2 கண்ணு நல்லா போயிடும், இன்னொரு 10 நாள். டோன்ட் வரி. நரம்பு வலிக்குது மாதாஜி. நீங்க ஒரு கண்ணு மாதாஜி யாரு இல்ல, நீங்க இல்ல, எல்லாருமே வந்து ஒரு கண்ணு வந்து நல்லா தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஒரு கண்ணு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால நீங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு சும்மா காது நீங்க என்ன பண்றீங்க, ஸ்பெக்ஸ போட்டுட்டு கண்ணை மூடிட்டு கேளுங்க, அவ்வளவுதான். நீங்க ஜஸ்ட் பி a listener, ஸ்ரவணம் மட்டும் பண்ணுங்க மாதாஜி. 1 or 2 months nothing will happen. இன்னும் ஒரு ஆபரேஷன் ஆகி ஒரு 15 days ஆயிடுச்சுன்னா கண்ணாடி போட்டேன்னா அப்புறம் சரியா போயிடும் மாதாஜி. கண்ணாடி கூட வேண்டாங்கிற எல்லாருமே இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாம் பாஸ் பண்ணி தானே வரணும் மாதாஜி இல்லையா? லாஸ்ட் இயர் வந்து ஐ திங்க் ராதிகம்மா யூ காட் கோவிட். இந்த இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மாதாஜி சும்மா இருக்கிறது கஷ்டம்ட்டு, அந்த செயலை செஞ்சு புத்தகம் படிச்சு எழுதி அந்த எனக்கு பழகி போச்சு. என்னால இந்த சாண்டிங் பண்றப்ப வேணா கொஞ்ச நேரம் அந்த பகவான் இப்ப நீங்க சாண்டிங் பண்ணுங்க உட்கார்ந்து. பண்றேன் 25 பண்ணிட்டே இருக்க, கணக்கே வைக்காதீங்க, இப்ப பண்ணுங்க. கணக்கு வச்சு பண்ணிடுவேன் மாதாஜி. அதுக்கப்புறம் நான் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ சும்மா இருக்கிறப்பெல்லாம் அது பண்ணிட்டு தான் இருக்கேன். 20 25 கூட பண்ணிடுறேன். அதனால அந்த மாதிரி சும்மா இருக்க முடியறது இல்ல. நீங்க ஜபம் பண்ணுங்க. யூ யூட்டிலைஸ் தட் இன் அதர் வே இல்லையா? see health ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதாஜி. அது நம்ம வந்து நம்ம அந்த சமயத்துல ஐ அண்ட் ஆல் இஸ் வெரி வெரி சென்சிட்டிவ் பார்ட். நீங்க அதை நல்லபடியா கியூர் பண்ணிக்கணும் இல்லையா? நோட்ஸ் நீங்க எடுப்பீங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் சின்சியரா நோட்ஸ் எழுப்பாங்க. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அவங்களால வந்து ரெகுலரா எழுத முடியாது அப்படின்னா, நான் கூட எழுதுறது இல்லைன்னு. அப்புறம் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி பட் நீ வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி மைண்ட்ல வச்சுப்பேன். ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இல்ல, நோட்டாவது எழுதணும், ஒண்ணு கையிலாவது எழுதணும், இல்ல சொல்றப்ப எழுதணும் போல எழுத கூட எழுதிடுறேன் மாதாஜி. புக்க பாக்குறதுக்கு தான் கஷ்டமா இருக்கு மாதாஜி. இப்போ நானே வந்து ஒரு க்ளோஸ்ட் புக் எக்ஸாம் வச்சா நீங்க புக்க பாக்காம நான் எழுத மாட்டேன் எக்ஸாம் நீங்க எழுந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நாங்க நிறைய தடவை எக்ஸாம் எல்லாம் எழுதிருக்கீங்களா நீங்க நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம், அப்போ ஈஷோ உபநிஷத்தெல்லாம் புக்க பார்த்தா எழுதினீங்க. லலிதா கண்ணன் மாதாஜி, விவேகானந்தன் பிரபு முடிச்சிட்டீங்களா நீங்க? சீக்கிரமாவா? அதான் எனக்கு புரியல. ஏன்னா 3மே கான்செப்ட் பெருசு இல்லையா? முடிச்சாச்சா? லலிதா கண்ணன் மாதாஜி வீட்டுல பேரட் குய் என்னதுப்பா? விஜயகுமாரி மாதாஜி முடிச்சிட்டோம் மாதாஜி.
முடிச்சிட்டீங்களா? பண்றதாலும் பண்ணுவோம். இதுங்க ஆடியன்ஸ் வரட்டும், நீங்களே ஃபர்ஸ்ட் பேட்சா பண்ணுங்க. நோ இஷ்யூஸ். ரூம் 2-ஆ? ரூம் 2. பத்மா மாதாஜி என்ன பண்றாங்க? இன்னும் வரல, அவங்க ரூம்லயே உட்கார்ந்துருக்காங்களா? விவேகானந்தா சின்சியர் அந்த இதெல்லாம் வந்து எந்த ஹோம்வொர்க் கொடுத்தாலும் எழுதி எனக்கு போட்டோ எல்லாம் எடுத்து அனுப்புறாரு. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. நோ, இஸ் வெரி டெடிகேட்டட் ஆக்சுவலி. அதுக்கு ரிப்ளைவும் நீங்க பண்ணிருக்கீங்க மாதாஜி. அதுக்கு நான் உங்களுக்கு தான் திருப்பி நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி சொல்லுறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஒன்னும் இல்ல பிரபு, இதெல்லாம் நம்ம ஒரு பகவானுடைய சேவை இல்லையா? ஸோ உங்களை மாதிரி எல்லாம் டிவோட்டிஸ் இருந்தாங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷமா இன்னும் ஒரு டீட்டெயிலா உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு நினைப்போம். நாங்க எங்களுக்கு என்ன தெரியுமோ அது சொல்லணும், அவ்வளவுதான். அனதர் half an hour பயணம் எல்லாம் அது ஒண்டி இல்ல விவேகானந்த பிரபு. எல்லாருமே இப்போ ஒருத்தர் இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாம் பண்ணீங்கன்னா நம்மளுக்கும் கேட்கும். அப்புறம் இவங்க பிரேமா மாதாஜி கவனம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. காதுல கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அது கேக்குறேன் மாதாஜி, திருப்பி கேக்குறேன். இருந்தாலும் எழுத்து பார்க்க முடியல, எழுதல, பேசணும் சொல்லணும்னு ஒரு வேகமா இருக்கு மாதாஜி. ஆனா ஐயோ, நீங்க அந்த மாதிரி நிறைய தடவை சில தடவை எல்லாம் சும்மாவே பிரச்சனைகள் எல்லாம் வரும். நான் வந்து காலேஜ் படிக்கிறச்சே மாதாஜி, காலேஜ்னா MBA, வீட்டுக்கு வந்தேன், பூட்டு திறக்க முடியல. அவ்வளவு பிளட், பூட்டு திறக்கிற லெவலுக்கே கண்ணு தெரியல. அதுவும் பவர்ல, எனக்கு யூஸ்வலாவே ஸ்பெக்ஸ் போட மாட்டேன். சோ சடனா பவர் ஏறாது அவ்வளோ, ரைட்? என்ன இது கண்ணே தெரியலையேன்னு பார்த்தா சுத்தமா தெரியல. சரின்னு எங்க போனாலும் டாக்டர் வந்து கண்ணு நல்லாதான் இருக்கு அப்படின்னாங்க. சரி, கண்ணு நல்லா இருக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், கண்ணு தெரியலன்னு. கண்ணு தெரியலன்னா செம பிளட், பூட்டே லாக் தெரியல, நெய்பரை கூப்பிட்டு ஓபன் பண்ணேன்னு நினைச்சுக்கோங்க. கடைசியில ரொம்ப நாள் வந்து இது வந்து இன்னொருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப அந்த சாப்பாடே பஞ்சம் இருந்தா சிலருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலான்னு. சரி, அதுக்கு வந்து B12 இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. சரி, B12 இன்ஜெக்ஷன் வந்து ட்ரை பண்ணா அது அலர்ஜி ஆயிடுச்சு. சோ இருந்த ஒரு ஹோப்பும் போச்சா. சரி, குவிந்தா அப்படின்னு நினைச்சா கடைசியில நீங்க நம்பவே மாட்டீங்க, நீங்க சிரிப்பீங்க விஷயம் தெரிஞ்சா. ஸோ கோயின்சிடென்ட்லி ஒரு ப்ராஜெக்ட் மீட்டிங் கோசம் இந்த டயபெட்டிக் கிளினிக் போயிருந்தேன். எனக்கு சம்மந்தம் இல்லை, பட் டாக்டர் கிட்ட ஒரு ப்ரெசன்டேஷன் பண்றதுக்கு. அப்போ வந்து அவங்க வந்து என்னன்னா ஐ ஸ்பெஷலிஸ்ட் தான், பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது பிரச்சனை உனக்கு கண்ணிலேயே இல்லை, இது பிரச்சனை வந்து என்னன்னா பிபி ப்ராப்ளம். ஸோ லோ பிபி விழுந்துச்சு. ஸோ நம்ம வந்து மைக்ரோ வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் இங்கிலீஷ்ல பிளாக் அவுட் சொல்லுவோம். ஸோ எதுக்கு அந்த பேர் வந்துச்சு, உங்களுக்கு கருப்பாகுது, பட் கண்ணுல பிரச்சனை இல்லை. உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது லோ பிபி ஆனா எனக்கு வந்து கண்ணு தான் நான் ரியலைஸ் பண்ணேன், கண்ணு பிளர்டா தெரியுதுன்னு. கண்ணுல செக் பண்ணா கண்ணு நல்லா இருக்கு. சோ பிரச்சனை எங்கன்னா, அங்க வந்து சாப்பாடெல்லாம் சரியா சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதனால பிபி சடனா டிராப் ஆகிறச்சு எல்லாம் எனக்கு பிளர்ட் ஆயிடுச்சு. அது டிராப் ஆகி என்ன ஆச்சுன்னா, ரொம்ப நாளா பிளர்டாவே, ரொம்ப நேரம் எனக்கு பிளர்டாவே இருந்ததால கண்ணுதான் டொச்சுன்னு நினைச்சேன். கடைசியில பிரச்சனை வந்து கண்ணுலயே இல்லை. எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஸ்டேஜஸ் எல்லாம் எல்லாருக்கும் வரும். அண்ட் நம்ம ப்ராப்ளம் என்னமோ கண்ணு அவுட்டு போல இருக்கு, டப்ஸா போல இருக்குன்னு நினைச்சேன். ஏன்னா பவரே இல்லாம அந்த, அதாவது நான் சொல்றது வந்து எங்கேயாவது ஒரு 10 பவர் இருக்கிறவங்களுக்கு தான் அப்படி தெரியும். பூட்ல பெரிய பூட்டு, மெயின் கேட் பூட்டு, அப்பா வீடு. சோ நீங்க நினைச்சு பார்க்கலாம் எவ்வளவு பெரிய பூட்டு. இப்ப மாதிரி கோத்ரேஜ் சின்ன பூட்டெல்லாம் சாலிட் பெரிய பூட்டு இருக்கும் இல்லையா, அதுவே கண்ணு தெரியலன்னா கண்ணு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. சோ எதுக்கு சொல்றேன்னா மாதாஜி, இதெல்லாம் அதுவும் நினைச்சு பாருங்க. ப்ராப்பர் MBA படிக்கிற டைம் வந்து ஃபுல் நம்பர் தான், கண்ணு வேற தெரியாது, ஒரு ஜீரோவே தெரியலையே, இதுல எத்தனை ஜீரோன்னு தெரியாது. சோ அந்த மாதிரி வந்து கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருந்தேன். சோ எதுக்கு சொல்றேன்னா, கடைசியில பிரச்சனை வேற எங்கேயோ. இதுல நம்ம நினைச்சிட்டு நான் ஐயோ முயோ நம்ம நினைச்சோம்னா இன்னும் பிபி விடும், இன்னும் இருக்கிறதும் போயிடும். பிரச்சனை தான் இருக்கும். அது நம்ம நினைச்சோம்னா, நீங்க எவ்வளவு எக்ஸ்பர்ட், சோ அதனால நீங்க சரியிட்டு வந்தீங்க வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹோம்வொர்க் கொடுத்து நீங்க வரியே பண்ணிக்காதீங்க. நீங்க என்ன நிறைய ஹோம்வொர்க் கொடுக்குறோம், நிறைய ஹோம்வொர்க் இருக்கு, டோன்ட் வரி. மாதாஜி, பத்மா மாதாஜிக்கு தெரியல எப்படி வருதுன்னே தெரியல. அது ஆட்டோமேட்டிக்கலி நான் இப்ப க்ளோஸ் பண்ணா வந்துருவாங்க, சும்மா இருக்கு. அப்படியா? அசைன் பண்ணிட்டே இன்னொரு 1 நிமிஷம் தான் நான் க்ளோஸ் பண்றேன். அவன் அன்னசைன் அவங்கலாம் நான் தூக்கி ரூம்ல போட்டுட்டு தான் இருக்கேன் மாதாஜி, அதுக்கு தான் நான் மெயின் ரூம்ல உட்கார்ந்திருக்கேன். ஓகே, பத்மா மாதாஜி ஆல்ரெடி இங்க தான் இருக்காங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க யாரு? பத்மா மாதாஜி இல்ல மாதாஜி, இங்கதான் இருக்காங்க. ஏன்னா எந்த ரூம்ல ஜாயின் ஆகாம இவங்க வந்துட்டாங்க, அன்னசைன்ல வந்துருவாங்க. இப்போ அவங்களுக்கு தெரியல எங்க போறதுன்னு தெரியாம இன்னும் நடுவுல இருக்காங்க. போயிட்டுதான் வந்தாங்க. இப்ப எல்லாம் க்ளோஸ் பண்றேன். இப்ப 1 நிமிஷத்துல எல்லாரும் வந்துருவாங்க பாரு.
அவங்க எதுவுமே பண்ணவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கலா மெயின் ரூம் வந்து ஜாயின் ஆயிடும். சரி சார். லெவல் 1ல இருந்து லெவல் 2ல இருந்து வரவங்க யாராவது இருந்தா நீங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருங்க மேம். லெவல் 2 கிளாஸஸ் பேரலாவது பண்ணணும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். யாராவது லெவல் 2 பாதி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? ஃபுல் குரூப் வரணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இங்க லெவல் 2 முடிச்சு தான் வந்திருக்காங்க, லெவல் 3 தான் இருக்கிறது டவுட் மேம். பட் லெவல் 3ல அவங்க வராங்க மேம், அட்டெண்ட் பண்ணிட்டு தான் வராங்க. ஏன்னா இங்க இருக்கிற அவங்க எல்லாருமே லெவல் 3ல இருக்காங்க. பிரேமா மாதாஜி, லலிதா கண்ணன் மாதாஜி, பத்மா மாதாஜி, விவேகானந்தா பிரபு எல்லாம் லெவல் 3யும் ரிப்பீட் பண்றாங்க. ஜெயமகாலட்சுமி மாதாஜி, நம்ம இவங்க எல்லாரும் புஷ்ப மாதாஜி எல்லாம் இருப்பாங்க. தே ஆர் ஆல் லெவல் 3 வந்து இருக்காங்க. பட் என்னன்னாக்கா இவங்க லலிதா மாதாஜி, விவேகானந்தன் பிரபுஜியோட கிளாஸ்ல இருந்தவங்க எல்லாருமே வராங்களா அப்படிங்கிறதுதான் மிக முக்கியம். அவங்கதான் டைரக்டா லெவல் 2ல இருந்து லெவல் 5க்கு வந்தவங்களே. கல்பனா மாதாஜி, விவேகானந்தன் பிரபுஜி, ஜெயலட்சுமி சிவசங்கர் மாதாஜி, இவங்க எல்லாம் வராங்களான்னு எனக்கு தெரியாது. அதாவது லெவல் 3 கிளாஸஸ் அட்டெண்ட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. அதான் விவேகானந்தா பிரபு, நீங்க லெவல் 2 பண்ணீங்க இல்லையா? உங்க கூட இருக்கிறவங்க எங்கயாவது இருந்து வரலன்னா நீங்க கொஞ்சம் சொல்றீங்களா? எனக்கு டக்குன்னு அவங்களுக்கு அது நல்லது கேட்டுட்டாங்கன்னாக்கா இட் வில் பி குட் ஃபார் देम. லெவல் 2 முடிச்சவங்க லெவல் 3 அட்டெண்ட் பண்ண சொல்லுங்களா மாதாஜி? லெவல் 2 முடிச்சிட்டு லெவல் 4 இங்க வந்திருக்கவங்க யாராவது இருந்தா அந்த குரூப்ல பேர் பாருங்க. லெவல் 5. சரி, சரிங்க மாதாஜி. இப்போ இவங்க விஜயகுமாரி மாதாஜி, விவேகானந்தன் பிரபுஜி நீங்க பிரசன்ட் பண்ணுங்க. உங்க பேட்ச் பிரசன்ட் பண்ணுங்க. உங்களுக்கு யாரு கோ-ஹோஸ்ட் பண்ணனும் இதுல? who will be presenting? அவங்க பத்மா மாதாஜி பேசுறேன்னு சொல்லிருந்தாங்க மாதாஜி. பத்மா மாதாஜி வந்திருக்கணுமே, எங்க ஆளை காணோம்? மாதாஜி சொல்லட்டுமா? இருங்க உங்களை கோ-ஹோஸ்ட் பண்றேன், இருங்க. அப்பதான் நீங்க ஏதாவது ஆன் பண்ணா கூட என்னால. எஸ், வீடியோ ஆன் பண்ணுங்க, எல்லாரும் உங்களை பாப்பாங்க. இன்னொன்னு கூகுள் ஃபார்ம் வந்து போட்டிருக்காங்க. அட்டெண்டன்ஸ் எல்லாரும் பேரலா அதை வந்து சப்மிட் பண்ணிடுங்க. உங்க பேரை செலக்ட் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிரபுஜி இன்னும் சிம்பிளா பண்ணிருக்காரு போல இருக்கு. கிருஷ்ணா பிரபுஜி கிட்ட எனக்கு போட சொல்லிருங்க மாதாஜி. ஓகே. டிவி பிரேமா மாதாஜி. ஆனா இமெயில் ஐடி எப்படி பிரபு இதுல? கிருஷ்ணா பிரபு போட்டுருவாரு, விடுங்க, டோன்ட் வரி. இல்ல மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, சாரி. நோட்ல பேசிட்டு இருக்கீங்க. பத்மா மாதாஜி பேசுங்க, வீடியோ ஆன் பண்ணுங்க. மாதாஜி, முதல் கேள்வி வந்து தன்னை உணர்ந்த ஆன்மாவின் அறிகுறிகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆமா, அத வந்து அதுக்கு பதில் வந்து முதல்ல அர்ஜுனன் கேட்கிறாரு, நான் இந்த மாதிரி நான் புத்தி பேதலிச்சுட்டு போயிருக்கேன், எனக்கு எப்படி நான் என் தெளிவு வருதுன்னு. அதுக்கு கிருஷ்ணன் சொல்றாரு, தன்னுணர்வு பெறுவதற்கு 2 விதமான மனிதர்கள் ட்ரை பண்றாங்க. ஒண்ணு வந்து சாங்கிய தத்துவத்தின் மூலமாகவும், இன்னொருத்தர் வந்து பக்தி தூண்டினாலும் அந்த தன்னுணர்வை பெறலாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்றாரு. பக்தி தொண்டின் மூலமாக அப்படின்னா செய்யக்கூடிய காரியங்களுடைய பயனை எதிர்பார்க்காமல் எல்லா செயலும் அவனாலேயே நடத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு இதோட பகவான்கிட்டே நம்ம அந்த நம்மளுடைய காரியத்தை ஒப்படைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம செயலை செய்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் செயல்கள்ல இருந்து விடுதலை பெறாம அந்த செயலை செஞ்சுக்கிட்டே இருந்தா அதனால நமக்கு வந்து நன்மையே ஏற்படாது. இல்ல செயல்கள் செய்யாம துறவரம் போலாம் அப்படின்னா பக்குவம் அடையாம அந்த துறவரத்தையும் ஒருத்தரால ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் இந்த மாதிரி பௌதிக இதுல இருந்து குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருத்தரும் சுதந்திரமா ஏற்படணும், சுதந்திரமா வேலை செய்யணும், சன்னியாசம் இருக்க போலாம் அப்படின்னா அவங்களால ஒரு க்ஷணம் கூட சும்மா இருக்கவே முடியாது. சும்மா இருக்கிறது மாதிரி கஷ்டம் எதுவுமே இல்லை. அதனால அவங்களுடைய தர்மத்துக்கு தகுந்த மாதிரியான செயல்களை, அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்ட தர்ம செயல்களை பகவானிடம் எந்த விதமான பயனும் எதிர்பார்க்காமல் செய்யணும். இதுதான் வந்து தன்னை உணர்ந்த ஆன்மாவினுடைய அறிகுறிகள். அடுத்த கேள்வி வந்து பரோதர்ம அப்படின்னா அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்ட அவங்கவுங்களுடைய வர்றதுக்கு தகுந்த தர்மங்கள் என்னவோ அதை தான் செய்யணும்.
அதை வந்து சிறப்பா பகவானுக்கு செய்யக்கூடிய முறையில செஞ்சாலே போதும். பிரத்தியாருடைய தர்மத்தை எவ்வளவு நல்ல முறையில செஞ்சாலும் அது நமக்கு பயன் கிடையாது. அந்த நமக்காக விதிக்கப்பட்ட சத்திரியனாக சத்திரிய இன்னொருத்தருடைய கடமை செய்யறதுக்கு என்ன மாதாஜி பேர்? அதுக்கு பேர் என்ன? சாரி பரதர்மா. பரதர்மா. அது பரதர்மா. அதுல வந்து எவ்வளவு நல்லா செஞ்சாலும் அதனால நமக்கு பயன் கிடையாது. அதுதான் பரோதர்மா. அடுத்தது கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகமே. கர்ம சந்நியாசங்கிறது சும்மா வேஷம் போட்டுட்டு பிரத்தியாருக்கு இது பண்றதுனால அந்த இந்த சந்நியாசங்கிறது பயன்படாது. அவன் வந்து அவனுடைய சிந்தனையெல்லாம் வேற இதுல இருக்கும், புலனை மட்டும் அடக்கியிருப்பான் எந்த விதமான இதுவும் இல்லாம. அதுதான் கர்மயோகம் தான் அது மேலானது அப்படின்ட்டு. ஓகே, மூணுமே சொல்லிட்டீங்களா? இப்போ நீங்க சிதப்பிரக்ஞா குவாலிட்டிஸ் சொன்னீங்களா? நீங்க அவருடைய குவாலிட்டிஸ் மாதாஜி அத நான் சொல்லட்டுமா மாதாஜி? இருங்க, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இந்த குரூப் தான் மாதாஜி. ஓகே ஓகே. புலன்களை வந்து சொல்லட்டுமா மாதாஜி? சரி, சொல்லுங்க. சுய புலன் திருப்திக்கு செய்தல் கூடாது. அதாவது பகவானுக்காக செய்யணுமே தவிர நமக்காக அதை வந்து நம்முடைய சுய இதுக்காக செய்யக்கூடாது. அதுதான் சுத பிரம்மா பிரக்ஞா அப்படின்னு சொல்றோம். ஆமை போல நமக்கு வந்து அந்த புலன்களை அடக்கி வச்சுக்கணும். எப்ப நம்ம வந்து அத நல்ல காரியங்களுக்கு செய்யணும், நமக்கு ஒரு கெடுதல் வரும்பொழுது அதெல்லாம் பார்க்காம செய்யாம இறைவனுடைய அந்த இதுல நம்ம இருக்கணும். சிதப்பிரக்ஞா என்பது புலன்கள் வந்து நற்காரியங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மமான காரியங்கள் எதுவோ, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எது, அதுக்கு மட்டுமே அதை நம்ம வந்து உபயோகப்படுத்தணும் இல்லையா? சோ தர்மமான காரியங்கள் அதை பத்தி, அது எல்லா செயல்களுமே பகவானுடைய செயல்களாக இருந்து கொண்டு அத்தகைய செயல்களில் நாம ஈடுபட வேண்டும். அதனால் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சமமாக பாவிக்கக்கூடிய பக்குவ நிலையை நம்மளால அடைய முடியும் இல்லையா? சோ சிதம் என்றாலே நித்தியமான தன்மை இல்லையா? நித்தியமான அந்த சுபாவத்தை நம்ம வந்து பெறுகின்றோம். எந்த விதமான சூழ்நிலையா இருந்தாலும் மனசு வந்து சஞ்சலப்படாம ஒரு ஸ்திரமான இதோட எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடியது குவாலிட்டிஸ். அவங்களுடைய பேச்செல்லாம் எப்படி இருக்கும்? அடுத்தவர்களை வந்து புண்படுத்தாத வண்ணம். இது லாஸ்ட் வீக் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். யாருடைய மனசையுமே நோகடிக்காத, அதாவது நண்பனையும் விரோதியையும் ஒரு போல பார்க்கக்கூடிய, ஒரு குளிர் வெப்பமா இருந்தாலும் சமநிலையோடு காணக்கூடிய அந்த பக்குவ நிலை தான் வந்து சிதப்பிரக்ஞா என்பது. ஓகே, குவாலிட்டிஸ் நிறைய சொல்லி தன்னிச்சையாக பயன்படுத்தாம கட்டுப்பாடோட வச்சுக்கணும். மனதை வைத்து புலன்களை கட்டுப்பாட்டு வச்சு செய்வாங்க. சோ மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம் இல்லையா? புத்தி வந்து எதன் மேல லயிக்கின்றதோ அதுக்கேற்றவாறு மனசு வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த புத்தி எந்த பக்கத்துலயும் விடாது இல்லையா? அது ஸ்திரமான முறையில் இட்டு செல்லும் போது புலன்களும் அடங்கிதான் இருக்கும். அதை போய் பிரத்யேகமா அடக்கணும்ட்டு இல்லை. ஆனா அந்த மாதிரி ஒரு பயிற்சி செய்யணும்னா அவர்கள் பக்தி சேவையில் இருக்கும்போது சுலபமாக அத்தகைய செயலை அவர்கள் அடைகிறார்கள் இல்லையா? சோ அவங்களுக்கு டிஸ்கிரிமினேஷன் ஆஃப் த குட் அண்ட் பேட் எல்லாமே நன்னா தெரிய வரும். ஸோ எஸ், சிதப்பிரக்ஞா. எஸ், நெக்ஸ்ட் பேட்ச் யார் பேசுறீங்க? குரூப் நம்பர் 1 மல்லிகா மாதாஜி. குரூப் நம்பர் 1 நீங்க தானே? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி குரூப் நம்பர் 1 சொல்லுங்க. மோகன்தாஸ் பிரபு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றேன்னா ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். நீங்க யாரு பேச போறீங்களோ அவங்கள நான் வந்து ஐ வில் மேக் த co-host so that நீங்க பேசலாம். ஓகே மாதாஜி. எஸ், மோகன்தாஸ் பிரபு ஒரு நிமிஷம். நான் வந்து I'm in a car மாதாஜி, so maybe you will not be able to see me properly. Okay, no problem. Then I think உங்க குரூப்ல யார் பிரபு பேசுவாங்க? நீங்க ஒரு மாதாஜி எல்லாரும் மாதாஜி எல்லாரும் வந்து ஷேர் பண்ணலாம் தேவை இருந்தா. அது நாம எனேபிள் பண்ணி வச்சிருக்கோம். வீடியோ ஆன் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். co-host இல்லாமலே. I think co-hosting தேவையில்லை. யார் வேணாலும் பேசுறவங்க உங்க குரூப்ல வீடியோ ஆன் பண்ணிட்டு பேசுங்க. Okay? Yes. Sure. But you cannot see me properly, Mataji. That's okay, Prabhu. Go ahead. Go ahead. Yeah. Okay. So now the first 2 points I would like to share with all of you. The first point was present an overview of Krishna's responses to Arjuna's question as to the symptoms of the self-realized soul.
இதுல நாங்க குரூப் டிஸ்கஸ் பண்ண டைம்ல the following points have come up. ஒன்னு வந்து the sum and substance எப்படின்னா we should do our duty in Krishna consciousness. We should do our prescribed duty. So we should not refrain from doing our duty. So that is the key thing, and we should not seek the fruitive results. So we should leave the results to Lord. Bhagavad Gita நம்ம சொல்லியிருக்கு. So that is the sum and substance இதுல. So இது எப்படி அப்படின்னா இப்ப மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. That is when they like a tortoise which can retract its limbs or extend its limbs as and when depending on the situation. அந்த மாதிரி நம்ம வந்து மனசை வந்து ஸ்திரதையோட நல்ல பக்குவத்தோட தேவை இருக்கும் போது மட்டும் we should use our senses for Krishna conscious act, doing things in the righteous way and for doing our prescribed duties. So for unwanted things we should retract. We should not allow our mind to just wander. So அது வந்து ஒரு பாயிண்ட். அதே மாதிரி இன்னொரு அனாலஜி நாங்க டிஸ்கஸ் பண்ணும்போது what has come up is again like a snake charm இல்லையா. That is ஒரு பாய்சனஸ் ஸ்னேக் தான் அந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம். ஸோ அதை எப்படி ஒரு ஸ்னேக் சாமர் கண்ட்ரோல் பண்றாங்க அந்த மாதிரி ஒரு யோகி is able to control the thoughts. So even though somebody may have the thoughts which is towards sense gratification or wandering the thoughts, அந்த மனதை கண்ட்ரோல் பண்றது just like a snake charmer, yogi will be able to do it. So அது ஒரு இம்பார்ட்டன்ட் லேர்னிங். ஸோ அதனால அப்போ மனசுல ஒரு ஓகே நம்ம வாட் டைப் ஆஃப் டியூட்டி நம்ம பண்ணணும். இப்போ டியூட்டி பண்றதுனால we may end up with some fruitive results அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னா அதனால டியூட்டி பண்ணாமே இருக்கலாம் ஐடியலா இருக்கணும்னா no, that is also not prescribed. Actually we should do a duty. நம்ம டியூட்டி பண்ணாம நம்மளோட prescribed activities பண்ணாம இன்ஆக்ஷனோட நம்ம இருந்தோம் அப்படின்னா so that is also not recommended. That is also not possible. Our mind is always it is wandering and it has to be focused. It has to do something. அப்படி இருக்கும்போது then how we should control or how we should control our mind அப்படின்னா that we should do all activities in Krishna consciousness. Think about Krishna and we should use all our senses for in Krishna conscious activities. நம்ம சொன்ன மாதிரி that is our tongue, our eyes should see only Krishna, things which are in Krishna. That is we should listen to kirtans or listen to matters which is always glorifying Krishna. So அந்த மாதிரி we should actually focus our mind onto such activities. இதுதான் நம்ம first இதுக்கு what as a group we discuss. So the next draw general principle from your own experiences on Paradharma, getting a higher taste of consciousness. So இதுக்கு பார்த்தோம்னா நம்ம என்னன்னா எங்க எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம்னா first foremost when we were all we just took up the Krishna conscious this path and spiritual journey பார்த்தோம்னா just example is chanting. For example, chanting ஆரம்பிக்கும் போது it was just we were thinking okay இந்த 2 round பண்றதுக்கு இல்ல 1 round பண்றதுக்கே people were wondering okay why that is we are having this challenge அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தோம்னா we develop a taste and eventually now it's a part of our thing and we are able to relish the taste of chanting. அதே மாதிரி தான் different activities பார்த்தோம்னா நம்ம though the kirtans இருக்கட்டும் இல்ல listening to the different Prabhupada videos இருக்கட்டும் இல்ல association with devotees இருக்கட்டும், all those things it's like a mellow now. We relish everything. So அந்த மாதிரி we have developed a taste. So இது எப்படி how was it possible அப்படின்னு சொன்னா that we have developed a higher taste or rather we have completely moved in the path of a surrender towards a God. So though we all are just beginning our journey, but still and the effects we have started. So அதே மாதிரி தான் morning 4:30 அந்த time I mean most of us though
we are keeping alarm, but then our body clock itself is tuned to that. And the time la panla appadina we are not feeling good இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ரிலேஷன்ஸும் நமக்கு வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ that is how வந்து நம்ம in the generally we all felt from our personal experiences that a higher taste of Krishna consciousness is taking us to is elevating us in our journey and Krishna conscious realization. So இது வந்து first 2 points சொல்றது. Due to the paucity of time நாங்க pictures வந்து we are not able to look that, but then necessary we can always present that sometime later. So இதுதான் the first 2 questions வந்து எங்களுடையது. And Mataji, you can discuss on the third point, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரபு கிருஷ்ணா வந்து ஃபர்ஸ்ட் 2 இதுக்கும் நல்லா விளக்கம் சொன்னாரு. அதுலயே நான் வந்து 2 அனாலஜி வந்து சொன்னாரு. ஆமையும் இந்த விஷப்பாம்பையும் வித்தியாசம் சொன்னாரு. இன்னும் ஒரு பாயிண்ட் அப்ப சொல்ல மறந்துட்டேன் குரூப்ல சொல்லும் போது. அது என்னன்னா கடல் கடுமையான காத்து அடிக்கும் போது படகை வந்து அடிச்சு தள்ளிட்டு போயிடும். அது போல நம்மளோட மனசையும் அறிவையும் வந்து நம்மளோட புலன்கள் வந்து இழுத்து செல்லணுங்கிறது ஒரு 3வது அனாலஜியும் அதுல இருக்குது. அதை நம்ம வந்து கட்டுப்படுத்துறது வந்து கிருஷ்ண உணர்வுல மட்டும்தான் அதை கட்டுப்படுத்த முடியும். அதை தான் அது ஒரு 3வது அனாலஜி அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்க்கு மாதாஜி. அப்புறம் 3வது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 3.6 and 3.7ல வந்து கொடுத்துருக்காங்க. 3.6 வந்து கர்ம சந்நியாசிக்கும் 3.7 வந்து கர்ம யோகிக்கும் கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னா கர்ம சந்நியாசிங்கிறவன் தன்னோட புலன்களோட செயல்களை மட்டும் கட்டுப்படுத்துவான். ஆனா தன்னோட மனசை வந்து புலனின்ப பொருட்கள்ல அலைய விடுவான். அவன் வந்து தன்னையும் முட்டாளாக்கிக்கிட்டு மற்றவங்களையும் முட்டாளாக்குறான், உலகத்தை ஏமாத்துறான். அவன் வந்து மித்யாசாரா அப்படிங்கிற வேர்ட்ல இங்க சம்ஸ்கிருதத்துல சொல்லி இருக்கிறாங்க. கர்ம யோகி எப்படி இருப்பான்னா தன்னோட செயல்களை வந்து மனசால புலன்களோட செயல்களை வந்து கட்டுப்படுத்தி செய்யக்கூடிய செயல்களை எந்தவித பற்றும் இல்லாம கிருஷ்ண உணர்வுல நேர்மையான மனிதனா உண்மையான மனிதனா உயர்ந்தவனா செயலாற்றுபவனா இருப்பான். அந்த மாதிரி செயலாற்றுவன் தான் வந்து கர்ம யோகி. அதனால வந்து கர்ம சந்நியாசியை விட கர்ம யோகம் வந்து சிறந்தது அப்படிங்கிறது பிரபுபாதா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன அனாலஜி என்னன்னா போலி சன்னியாசி உலகத்தை ஏமாத்திட்டு இருக்க போலி சன்னியாசியை விட வீதியில வந்து துப்புரவு செய்யற அந்த தொழிலாளி மேன்மையானவன். வீதியை துப்புரவு செய்யும் தொழிலாளி கூட மேன்மையானவன். ஏன்னா அவன் தனக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த சுதர்மத்தை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அடுத்தவங்களோட கடமையை செய்யல, அடுத்தவங்களோட செயலை செய்யாம தன்னோட செயலை அவன் பற்று இல்லாம அவன் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவன் கர்ம யோகி போல அவன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். எஸ், தேங்க்யூ வெரி மச். அடுத்த பேட்ச் குரூப். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. ஸோ குரூப் நம்பர் 3. அவ்வளோ கோர்வையா சொல்ல வராது மாதாஜி, அதனால இவங்கள சொன்னேன். நான் வேற யாரையும் சொல்லுங்க அப்படின்ட்டு சொன்னேன். யார் பேசுறாங்க தெரியல. ரேவதி மாதாஜியா யார் பேசுறாங்கன்னு தெரியல எனக்கு. ரேவதி மாதாஜி நல்லா பண்ணுவாங்களே. ரேவதி மாதாஜி நான் பாயிண்ட் மட்டும் எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட் சொல்லி சொன்னேன். நீங்க சொல்லுங்க. யூ கேன் உங்களுடைய வீடியோ போடுங்க மாதாஜி. யூ ஹேவ் டு see ரெக்கார்டிங் வரும் இல்லையா? என்னோட மாதாஜி. ஆமா ஆமா ஆமா, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே. இதர் மூணினா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நானு இப்போ வந்து அவன் வந்து கிருஷ்ண உணவுல இல்லைன்னா அவனால புலன்களை கட்டுப்படுத்துறது சாத்தியம் இல்லை. இப்ப மாமுனிவனான துர்வாசருக்கும் இவருக்கும் அம்பரீஷருக்கும் கலகம் வந்தது. அப்படிப்பட்ட அவர் வந்து வீண கர்வத்தால அவரோட கோபத்தினால அவரோட புலன்களை கட்டுப்படுத்த முடியல. அதே போல துர்வாசர் வந்து துர்வாசரை போல சக்தி இல்லைன்னா கூட மன்னர் வந்து என்ன பண்ணார், எல்லாத்தையும் சகிச்சு கொண்டார். முனிவரோட அநீதியெல்லாம் சகிச்சு கொண்டார். இவர் வந்து அந்த புலன்களை வந்து கிருஷ்ண பக்தியில இருக்கிறதுனால அவரை கட்டுப்படுத்த முடியும். இந்த மன்னர் அம்பரீஷன் வந்து எல்லா புலன்களையும் அதுல கட்டுப்படுத்த முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்புறம் செகண்ட் கொஸ்டின் என்ன மாதாஜி மறந்துட்டேன். செகண்ட் வந்து கிருஷ்ண பிரபு கொஞ்சம் கொஸ்டின் சொல்லுங்க பிரபு. நானும் இது பரோதர்மவின் சொந்த அனுபவம். நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறத செஞ்சுட்டு இருக்கணும். அது செய்யாம இருக்கிறத விட நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தன்னோட உடலை கூட அவங்களால பாதுகாக்க முடியாது.
அப்ப அர்ஜுன் பகவான் வந்து அர்ஜுனன் வந்து போலியா இருக்கிறத விரும்பல. அவர் சத்திரியருக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை அவர் அர்ஜுனன் செய்யணும்ட்டு அவர் எதிர்பார்த்தாரு. அதே மாதிரி அவன் வந்து அர்ஜுனன் வந்து போர் தலைவனாவும் இருந்தான், இல்லறத்தானாவும் இருந்தாலும் அந்த நிலையிலே இருந்து அந்த சத்திரனுக்கு கிரகஸ்த சத்திரியனுக்குள்ள தர்மங்களை நிறைவேற்றணும், அதுதான் அவனுக்கு மிகச்சிறந்ததுன்ட்டு பகவான் வந்து விருப்பப்பட்டாரு. அப்புறம் லாஸ்ட் வந்து கர்ம சந்நியாசத்தை விட கர்ம யோகம். அந்த மாதிரி சொன்ன மாதிரி தான். இப்ப நாம எந்த இதுலயும் மனசுல வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியல. பகவான் இந்த இதுல இருந்தாதான் நம்மளால புலன்களை கட்டுப்படுத்த முடியும். நம்ம சொந்த இது சொல்லலாமா மாதாஜி? எஸ், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து ஆரம்பத்துல நானும் ரொம்ப புலன் இன்பத்துலதான் எல்லாருமே நம்ம இருந்தோம், எங்களாலே அது பேரா இருந்தேன். ஆனா எப்ப நான் இந்த கிருஷ்ண உணர்வுல வந்தேன்னா இந்த பௌதிக அந்த ஆசையெல்லாம் நிறைய விட்டு போச்சு. வந்து எதுவும் கிருஷ்ணருக்கு அவருக்கு செய்யணும், அவருக்கு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு பகவான் கிருஷ்ணன் இந்த தாமோதர் மாசத்துல நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பகவானுக்கு அலங்காரம் பண்ணணும், அவருக்கு மாலை போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது ரொம்ப நல்லா எனக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அது மாதிரி ஒரு ஸ்கூலுக்குலாம் நிறைய ஸ்கூலுக்கு ஆர்கனைஸ் பண்ணி நாங்க தாமோதர ஆர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எனக்கு எந்த தடங்களும் இல்லாம அவர் பண்ணிட்டு இருக்காரு. இது நான் வந்து சொல்றதுக்கு ஆசைப்பட்டேன். இது எனக்கு தெரிஞ்சது மாதாஜி. அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல மத்தவங்க. ஓகே, உங்க டீம்ல யார் யார் மாதாஜி இருக்கிறவங்க? ரேவதி, மகாலட்சுமி, ஜெயஸ்ரீ. ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க சொல்லுங்க. நான் பரதர்மா பத்தி சொல்றேன் மாதாஜி, வீடியோ ஆன் பண்ணிட்டு. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரதர்மாங்கிறது வந்து மாதாஜி மனசு சஞ்சலம் இல்லாமல் சித்த பிரக்ஞா குவாலிட்டிஸ் கேட்டிருக்காங்க மாதாஜி. செகண்ட் கொஸ்டின். அது வந்து சித்தானாலே நித்தியம் சொல்லிட்டு சஞ்சலம் இல்லாம இருக்கிறது மாதாஜி. சஞ்சலம் இல்லாம புலன்களை கட்டுப்பாட்டுல வைக்கணும். அப்புறம் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குவாலிட்டிஸ் வந்து நம்ம வளர்த்துக்கணும். அப்புறம் புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும். ஆமை எப்படி வந்து புலன்களை வந்து கூட்டுக்குள்ள எப்படி அடக்கி வச்சுக்கிறதோ அந்த மாதிரி தேவையான டைம்ல நம்ம வந்து அதை தலையை வெளியே இழுத்து அது எப்படி நகண்டு போதோ அது மாதிரி நம்ம வந்து புலன்களை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். நம்ம கடமைகளை வந்து கஷ்ட நஷ்டம் எதுவா இருந்தாலும் குளிர் வெப்பம் மாதிரி அதை வந்து நம்ம சமமா பாவிச்சு அதை எடுத்துக்கணும். அதை வந்து கஷ்டமா எடுத்துக்க கூடாது. அது வந்து பகவானோட கருணையா நினைச்சு நம்ம அதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. இது என்னுடைய அப்புறம் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி கேட்டாங்க மாதாஜி. நான் வந்து சாண்டிங் பண்றதுல இருந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது மாதாஜி. என்னுடைய பக்தி இது வந்து குறைஞ்ச மாதிரி இருந்தது. அப்போ வந்து என்னாச்சுன்னா எனக்கு இப்போ ஒரு 15 நாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு மாதாஜி. அப்போ அதுல அவ்வளோ பெரிய டிராஃபிக்கான ரோடு, அவ்வளோ ஸ்பீடா போற வெஹிக்கிள்ஸ் முன்னாடி நான் விழுந்தேச்சு. அப்பயுமே அடுத்த செகண்ட் நினைச்சேன் இது வந்து பகவானுடைய கருணைனாலதான் நம்மளுக்கு நடந்திருக்கு, நம்ம எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கிறோம், இதோட நம்மளுக்கு வான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுல இருந்து இப்ப கவுண்டிங் வந்து விடாம சாண்டிங் கரெக்டா பண்றேங்க மாதாஜி. சாமிக்கு நைவேத்தியம் பண்றது, அப்புறம் கோயிலுக்கு இங்க மதுரையில இருந்து இஸ்கானுக்கு ரெகுலரா போறேங்க மாதாஜி. அப்ப அது பண்ணினதுக்கு அப்புறம் வந்து மனசு ரொம்ப பதட்டமா, என்ன பார்த்து பசங்களுக்கும் அது மாதிரி ஆயிடுச்சு. ஒரே பெயின் வந்து அவங்கள பார்த்ததுல இருந்து இப்போ நான் இதை விடக்கூடாது, நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் கருணையில இந்த மார்க்கம் கிடைச்சிருக்கு, இதுல இருந்து நம்ம வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓனா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆயிட்டேங்க மாதாஜி. கிரேட். இப்போ நிம்மதியாவும் இருக்கேன், பிள்ளைங்களும் என்ன பார்த்து நிம்மதியா இருக்கிறாங்க, அது சந்தோஷமாவும் இருக்கு. அந்த பதட்டம் இல்லைங்க மாதாஜி மனசுல. அந்த பதட்டம் மெடிசின் எடுத்து டிப்ரெஷனுக்கு மெடிசின் எல்லாம் எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்ப சாண்டிங் மாலை தொட்டாலே அந்த மன பயமோ பதட்டமோ அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் நல்ல வித்தியாசம் தெரியுதுங்க மாதாஜி. கிரேட் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் Thank ஃபார் you ஷேரிங் மாதாஜி. யுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்குமே இதுதான், நம்ம வந்து எப்போ பகவான் மீது நம்பிக்கை நம்ம வந்து ஸ்திரமாக வச்சுக்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து பயமே இருக்காது. நமக்கு வில் நாட் ஹாவ் த ஃபியர் ஆக்சுவலி. ஸோ அதனால நம்ம செய்யும் பொழுது இந்த பகவத் கைங்கரியத்துல நம்ம ஈடுபடும் பொழுது
நமக்கு வந்து நன்மைகள் தான் எப்பொழுதுமே உண்டு. நம்ம நன்மை எதிர்பார்க்கலன்னாலும் நமக்கு தானாக எது நல்லது நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஃபோர்த் குரூப் யாரு? குரூப் நம்பர் 4 புஷ்பா மாதாஜி. ஓகே, நீங்களே சொல்லிடுவீங்க. ஆன் பண்றேன், இருங்க மாதாஜி. வீடியோ ஆன் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு தெரியல மாதாஜி எப்படின்ட்டு. ஓகே, சரி, நான் இப்படியே சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது சிதாரியர் முனிவரை பற்றி எல்லாமே அனாலஜி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆமா மாதிரி புலன்கள் எல்லாம் நீங்க அதாவது வேறுபட்டது மட்டும் சொல்லுங்க, டிஃபரன்ஸ் மட்டும் சொல்லுங்க. ஏன்னா டைம் நிறைய எடுக்க வேண்டாம். ஆமா மாதாஜி. புலன்களினுடைய செயல்களை வந்து கட்டுப்படுத்துறதை விட கட்டுப்படுத்துறது மட்டும் காணாது. புலனின்ப பொருட்களின் மேல மனசு போகாம அந்த சுவையை அனுபவிக்கிறதுக்காக மனசு போகுது பாருங்க, அது இல்லாம வந்து இருக்கணும். அதுதான் மெயினானது அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்டவர் தான் சிதாரியர் முனிவர். அவர் தான் இருமையிலிருந்து விடுபட்டவர். அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் சம நோக்கு உடையவர், எல்லாரையும் சமமாக பார்ப்பவர், நிதான புத்தியுடையவர், மனத்தை எப்பொழுதும் நிலையாக திறமாக பகவானிடம் மனம் உடல் மனம் புத்தி எல்லாத்தையும் செலுத்தக்கூடியவர் அவர். அப்படிங்கிறது அவர் வந்து பட்டு ஆசை விருப்போ வெறுப்பு எதுவுமே இல்லாத ஒரு முனிவர் தான் சிதாயர் முனி. அப்ப அனாலஜி எல்லாம் அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க மாதாஜி. அப்புறம் ஹரே கிருஷ்ணா. பரோ தர்மம்னா சுதர்மம். ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய குணத்திற்கும் தொழிலுக்கும் தகுந்த ஒரு கர்மம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஏற்றபடிதான் பகவான் கொடுத்திருக்காரு. அவங்களுக்கு இப்ப பிராமணருக்கு என்ன கடமை, நம்ம சனாதன தர்மத்துல அவ்வளவு அழகா வரையறுத்து சொல்லியிருக்காரு. பிராமணருடைய கடமை வேத ஓதுதல், பாகவதம் பகவத்கீதை சொல்றது, சத்திரியன் வந்து குடிமக்களை காக்கணும், போர் புரியணும், வைஷ்ணவ இது இவங்க வந்து என்ன செய்யணும், விவசாயம் வியாபாரம் எல்லாம் செய்யணும், வைசியர்கள் சூத்திரர்கள் எல்லாருக்கும் தொழில் செய்யணும். அவங்க நம்ம எல்லாருமே சூத்திரர்கள் தான் அப்படிங்கிறது. ஆக அவங்கவுங்களுக்கு உரிய கடமை என்னவோ அதை வந்து முழுமையாக ஃபுல்லி என்கேஜ்டு, அதுல வந்து மனம் புத்தி எல்லாத்தையும் ஈடுபடுத்தி செய்தோம் என்றால் அதுல கிடைக்கக்கூடிய இன்பம் வந்து ரொம்ப மாட்டாது. நிஜமாவே நான் வந்து பகவானை வந்து அஸ் அ ஃப்ரெண்ட், அஸ் அ டீச்சர், அஸ் அ பேரண்டா பாக்குறேன் மாட்டாது. இந்த 2 ஸ்லோகங்கள்ல இருந்து ஃப்ரெண்டா எவ்வளவு அழகா நம்ம அர்ஜுனன் சொன்ன அத்தனை ஒரு விசாத யோகம்ட்டு அவருடைய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதுக்காக போர் செய்ய மாட்டேங்கிறதெல்லாம் சொல்றதையெல்லாம் எவ்வளவு அருமையா வந்து அவர் கேட்டாரு. நல்ல ஒரு நண்பன் எப்படி இருக்கணும், குறுக்கை இழந்தவன் கை போல அங்கே எதுக்கன் தலைவதான் நட்புன்னு சொல்றாங்க. அதுக்கு தகுந்தபடி அவர் வந்து அவ்வளவு அருமையா கேட்டாரு. பேரண்ட்ஸும் அப்படிதான் இருக்கணும். நம்ம அப்படி இருக்கமா? நம்ம குழந்தைகள் சொல்றது கூட ரொம்ப கேட்க முடியல. அடுத்து எல்லாத்தையும் கேட்டுட்டு நிதானமா அழகா ஒவ்வொரு பாயிண்டா சொல்லி அவருடைய சந்தேகங்களை போக்குறாரு இல்லையா? ஆக இது மாதிரி ஆஸ் அ டீச்சர், ஆஸ் அ பேரண்ட் நான் இருந்ததுனால ரொம்ப ஃபீல் பண்றேன். அது சில நேரங்கள்ல சில கடமைகள்ல இருந்து நம்ம சரியா செய்யலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இந்த கிருஷ்ண உணர்வு வந்து பக்தியில இருந்ததுனாலதான் ஓரளவு இந்த அளவுக்கு வர முடிஞ்சதுன்னு சொன்னா மிகையாக. அஸ் அ டீச்சர் வந்து ஓரளவு வந்து பற்று இல்லாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு செஞ்சதுனால அது முழுமையான ஒரு அமைதியும் கிடைச்சிச்சு, ஆனந்தமும் கிடைச்சது, ரிசல்ட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஆனா வீட்டுல வந்து சில எதிர்பார்ப்புகள் இருந்ததுனால அது சரியா நடக்கலைன்னா அதுல சில கஷ்டங்கள். அப்ப கூட ரொம்ப பகவான் கிட்ட வேண்டி விரும்பி கேட்பேன், எனக்கு ஏன் ஸ்கூல்ல இருக்கிற அளவு எனக்கு அந்த அதே மனசை கொடு பகவானே அப்படின்ட்டு. அந்த இத்தகைய ஒரு சாண்டிங் இதன் மூலமாக வரக்கூடிய, அப்போ வந்து தியானம் எல்லாம் பண்ணுவேன் மாதாஜி. அந்த சாண்டிங்னால வரக்கூடிய இன்பம் இருக்கே அதெல்லாம் ரொம்ப நான் அனுபவிக்கிறேன் மாதாஜி. இந்த நம்முடைய சொந்த இந்த ஸ்டேஜ்லயும் என்னுடைய கடமையையும் நான் சரியா செய்யறேன். யாருக்காவது உதவியாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு அதிகமா இருக்கு. சும்மா இருக்கிறது வந்து சன்னியாசங்கிறது எல்லாத்தையும் துறந்துட்டு செயலற்ற தன்மை அப்படிங்கிறாங்க. அப்படி எப்படி இருக்க முடியும்? ஈவன் அட் த ஏஜ் ஆஃப் 80 வந்து ஐ வாண்ட் டு டூ சம் டியூட்டி ஆர் அதர், ஏதாவது செய்யணும். நான் வந்து கம்ப்ளீட்டா வந்து துறவத்தை மேற்கொள்ளல, சன்னியாசியா இருந்தாலும் கூட இல்லையா.
யாருக்காவது ஒரு நல்லது செய்யறப்போ, நம்ம கடமை செய்யறப்போ அதுல கிடைக்கக்கூடிய இன்பமும் ஆனந்தமும் ரொம்ப வேற லெவல் மாட்டாது. பகவானும் என்ன செய்யறாருன்னா, என்ன கடமை உனக்கு இருக்கோ, என்ன அதை எதிர்பார்ப்பு இல்லாம லாப நஷ்டத்தை பார்க்காம உன்னுடைய கடமையே செய்ய, அதிலேயே பற்றுதல் வைக்காதேன்னு சொல்லணும். அன்பு செலுத்த வேண்டாம்னு சொல்லல. ஆகவே நம்ம சொந்த அலுவலை அதுல முழுமையாக நம்ம ஈடுபடுத்துறப்போ அந்த இன்பம் கிடைக்குது. அந்த ஒரு அதாவது இந்த புலன்களை அடக்கிறதுக்கு அம்பரீஷ் மகாராஜாவை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் மாட்டாது. எப்படி புலன்களை எங்க நீங்க சொன்ன மாதிரி ஹிமாலயாஸ் அங்கேதான் போய் தான் கட்டுப்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம புலன்களை அந்த தெய்வீக காரியங்கள் கிருஷ்ணரை பற்றி கேட்பது, பாகவதம் பகவத்கீதை கேட்கறது, அடுத்து அவர் புகழ் பாடுறது, அவரை பற்றி ஸ்மரிக்கிறது, சாண்டிங் பண்றது, அடுத்த கோயில்ல போய் அவருக்குரிய வந்தனம் செய்யறது, அர்ச்சனம் பண்றது, ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு காரியங்களை செய்யறது, வீட்டையும் கோயிலாக்கி வீட்டையே இப்பெல்லாம் வெளியில போக முடியல, வீட்லயே எல்லாமே நம்ம செய்யலாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாதாஜி. இங்க வந்த பிறகு வீட்டையே நம்ம கோவிலாக மாற்றிக்கொள்ளலாம். கோயிலுக்கு யாரு போகணும்னு நினைப்பாங்கன்னாக்கா, அதாவது எப்பவுமே கோயிலுக்கே போகணும்னு, கோயிலுக்கு போகிறது நல்லதுதான். ஏன்னா வில் கெட் பாசிட்டிவா அடுத்தவங்க பக்தி செய்யும்போது அதை பார்த்து நம்மளும் பக்தி செய்யணும்ன்ற, அதாவது கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கோயில் வழிபாடு முக்கியமாக இருக்கும். ஏன்னா அவங்க கோயில்ல தான் கடவுள் இருக்கார் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தோட, அதுக்காக தான் நம்ம தேடி அலையிறது இல்லையா. அதாவது ஒரு ஸ்தலத்திற்கு போகின்றோம், நம்ம போயிட்டு வர்றது ஓகே. பட் என்னன்னாக்கா எப்பவுமே கோயில்ல இருக்கணும்னு நினைக்கிறது இட் இஸ் லைக் நம்ம இந்த கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்களுக்கு என்னன்னாக்கா, கோயில்ல மட்டும்தான் கடவுள், வேற எங்கேயுமே கடவுள் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை. ஆனா எப்பொழுது பகவான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றார் அப்படிங்கிற உணர்தல் வெறுமனே பேச்சுவார்த்தையில கிடையாது. இஃப் யூ ஒன்ஸ் யூ ஸ்டார்ட் ரியலைசிங் எல்லா விஷயங்களிலுமே பகவானை நம்ம பார்க்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, அப்ப என்ன ஆகும்னாக்கா வீட்டையே நம்ம கோயிலாக மாற்றி விடலாம். அப்போ நம்ம வீட்லயே நம்ம விருந்தாவனத்தையும் பார்க்கலாம், மதுராவையும் பார்க்கலாம் இல்லையா. மல்லிகா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணி. வீட்டுல இருந்தே நீங்க அங்க போனதெல்லாம் பார்த்தேன் மாதாஜி, எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவ்வளவுதான். தட்ஸ் ஹவ். என்ன நம்ம என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா. இது வரைக்கும் கூட நான் கூட எந்த பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போனதே கிடையாது, எக்ஸப்ட் திருப்பதி பெருசா. ஏன்னா வெளியே சுத்தினது கிடையாது. ஆனா இருந்தாலுமே எனக்கு முதல்ல மாயாப்பூர் நான் புக் பண்ணேன், போகவே இல்லை. அடுத்து பிருந்தாவனம் போகும்பொழுது ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்தேன் நான். ஸோ 2 இதுக்குமே நான் போகல. அதனால நான் ஃபீல் பண்ணல. இட்ஸ் ஓகே, பகவான் எப்பயாவது நான் போகணும்னு அவருடைய அந்த இதுக்கு போகணும், ஸ்தலத்துக்கு போகணும்ன்ற பிராப்தம் அவர் கொடுத்தா நம்ம போகலாம், போகலனாலும் வீட்லயே அவரையே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பக்குவ நிலையை நம்ம எடுத்துட்டு வந்துக்கணும் இல்லையா. கிருஷ்ண மாதாஜி, ஒரே பாயிண்ட். பகவான் கருணாமூர்த்தி மாதாஜி. ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நான் தடுமாறி இருக்கிறப்ப என்ன செய்யறதுன்னு புரியாம என்னுடைய குழந்தைகளுடைய கல்யாணமோ வீடு கட்டுறதோ பல நேரங்கள்ல எனக்கு ஒரு நல்ல நண்பர்களுடைய ஒரு உதவி, அவங்களுடைய அறிவுரை, நல்ல குருமார்களுடைய ஒரு அனுசரணை, யார் இப்பதான் எனக்கு கிருஷ்ண இந்த கொரோனா பீரியட்ல தான் நம்ம இஸ்கானுடைய தொடர்பே கிடைச்சது மாதாஜி. பெட் ரிடனா இருக்கிறப்போ, அதுக்கு முன்னாடியும் நல்ல குருமார்களுடைய வழிகாட்டுதல்னால பகவான் தான் அனுப்புனாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ எனக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சது மாதாஜி. நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன். அதனாலதான் இன்னும் நான் இருக்கேன் மாதாஜி, ஒரு நல்ல நிலையிலேயே இருக்கேன். சேட்டிங் பண்ணி நான் 4-5 மணிக்காவது எழுந்திரிச்சிடணும், எல்லாம் கேட்கணும், சாண்டிங் பண்ணணும். இன்னைக்கு மாதாஜி கிளாஸ் இருக்கு, காலையிலேயே இப்ப 16 ரவுண்ட்ஸ் முடிச்சிடணும், இல்லைன்னா நான் பிடிச்சு 2 தடவை அப்படி பண்ணுவேன் மாதாஜி. இப்ப அப்படி உட்கார்ந்த ஒரே இதை முடிச்சா ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி அப்படிங்கிறதையும் உணர்ந்தேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ குரூப் 5 ஷார்ட்டா இப்போ மாதாஜி. எஸ், தேங்க்யூ. குரூப் 5 இது வரைக்கும் குரூப் 4 குரூப்ஸ் கவர் பண்ண தவிர்த்து வேற ஏதாவது நீங்க பாயிண்ட்ஸ் விட்டு போயிருந்தா மட்டும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க போறோம். ஓகே மாதாஜி, நான் சிம்பிளா சொல்றேன். சொல்லுங்க. தண்ணீருக்கு மேல இருக்க படகு காத்துல அடிச்சுட்டு போறது மாதிரி, அது நம்ம புலன்கள் எந்த இதுல வேணாலும் ஈர்க்கப்படலாம். அதனால நம்ம எப்பவுமே இந்த புலர் நிகழ்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்னா ஸ்தித பிரச்சனை எப்பவும் கடவுளோட இதுலயே இருக்கணும், முழு எண்ணத்திலே இருக்கணும்,
மனசை வந்து இறைவன்ட்டு இது பண்ணணும். அது ஒரு பாயிண்ட். மாதாஜி ஒண்ணு சொல்லிடுறேன் மாதாஜி. மாதாஜி நீங்க ஹரே வேற கிருஷ்ணா. குரூப் இருங்க அவர் முடிக்கட்டும். அவர் முடிச்ச பிறகு நீங்க சொல்லட்டும் மாதாஜி, அவங்க முடிக்கலையா? சொல்லட்டும். இருங்க நீங்க அவர் முடிச்சிட்டோம். அவர் 5th குரூப், அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்ல. அவங்க சொல்லட்டும் மாதாஜி. அது ஓகே மாதிரி இது விஜயகுமாரி வந்து மாதாஜி உங்களுக்கு அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லட்டும் மாதாஜி. கொடுத்துட்டாரு. மாதாஜி நம்ம புலன்கள்ல ஏதாவது ஒண்ணு குறைபட்டு இருந்தா கூட எல்லாமே வீணா போயிடும் மாதாஜி. ஆமா, அதனால 100% இப்ப ரைட். இறைவனுடைய இது இருந்ததுன்னா நம்மளோட இதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. நம்ம புலன்கள்ல எந்த விதமான இது நமக்கு வராது. அதனால நம்ம இந்த 5 புலன்களை நம்ம இந்த சென்சஸ் எல்லாம் இது பண்ணதுக்கு நம்ம இறைவன்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நம்ம எதுவுமே இது பண்ண வேண்டியது இல்ல. அதான் மாதாஜி சொல்லணும்னு நினைச்சேன். தேங்க்யூ வெரி நைஸ். ஒரே ஒரு நீங்க 18 டேஸ்ல கூட பாத்துருப்பீங்க ஒரு ஸ்லைடு. யானை போய் ஒரு பள்ளத்துல விழுந்திருக்கும் இல்லையா? சோ விட்டில் பூச்சி வந்து போய் அந்த விளக்கு கிட்ட இருக்கும், மான் வந்து நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? சோ இந்த மாதிரி இரையை தேடி மீன் வந்து இரையை தேடி அதுல போய் மாட்டிக்கும். அந்த மாதிரி வந்து ஒரே ஒரு புலன் கூட நம்மள வந்து கீழே தள்ளி விட்டுடும். சக்தி வாய்ந்த ஒரு புலனுடைய செயல்பாடு நாம வந்து தரைமட்டமாகி கீழே விழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கொடுத்துரும் நமக்கு. அதனால்தான் புலன்களை வந்து நல் மார்க்கத்தில் நம்ம வந்து மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். எஸ் கிருஷ்ணா பிரபு, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஓகே மாதாஜி, அவ்வளவுதான். அது ஒரு பாயிண்ட். பாக்கி எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க. ஓகே, உங்ககிட்ட ஆமா ஆமா டிஃபரன்ஸ் ஒன்னிதான் நான் கேட்டேன். ஏன்னா திரும்பி அதே நம்ம எதுக்கு இல்லையா, டைம் இதாகும். ஆமா ஆமா. எஸ் மல்லிகா மாதாஜி மாதாஜி கை உயர்த்தி பிரபு வச்சிருக்கீங்க. மாதாஜி புஷ்ப மாதாஜி கோயிலை பத்தி சொன்னோன்னா எனக்கு மனசுல பட்டது ஒரு கருத்தை சொல்லணும்னு சொன்ன விரும்பின மாதாஜி. இந்த ஆன்லைன் கிளாஸ் இப்போ 1.5 வருஷமா மேலேயே போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் டெய்லி சாயந்தரம் ஆனா எங்க ஊர் கோயில் சின்ன கோயில் தான், கிராமத்துல இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் டெய்லி போவேன். தினமும் போய் சுத்தி வந்து ஒரு கும்பிடு போட்டுட்டு ஒரு விளக்க போட்டுட்டு வந்துருவேன். இந்த ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து கோயில் பக்கமே போறது இல்ல மாதாஜி. டெய்லி ஈவினிங் கிளாஸ் தான் நமக்கு அதிகமா போகுது. ஆமா, அதனால கிளாஸ் கோயிலுக்கே போக முடியல என்னால. ஆனாலும் எப்ப டைம் கிடைச்சதோ அப்ப என் முக்கியமான நாள்லயாவது போயிட்டு வந்துருவேன். ஆனா அது போகாது, எனக்கு ஒரு குற்ற உணர்வா தோணுது மாதாஜி. அது குற்றமே இல்ல மாதாஜி, குற்றமே கிடையாது. நம்ம நீங்க கனிஷ்ட அதிகாரி, மத்தியம் அதிகாரி, உத்தம அதிகாரி இந்த 3 நிலைகளை நீங்க போய் படிங்க. கனிஷ்ட அதிகாரியுடைய நோக்கம் எப்படி இருக்கும்னாக்க கோயிலுக்கு போனாதான். ஏன்னா நமக்கு அப்போ அந்த புரிதல், நமக்கு இந்த ஞானம் இதெல்லாமே வந்து ரொம்ப கம்மியான லெவல்ல இருக்கும். அப்படின்னா கோயிலுக்கு போறவங்க எல்லாருக்குமே ஞானம் கம்மின்ட்டு கிடையாது. சில பேருக்கு வந்து அது பழக்கமா இருக்கும். சில பேருக்கு வந்து நிஜமாவே வந்து கோயில்ல மட்டும்தான் கடவுள் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. சில பேர் ஆத்ம திருப்திக்காக வந்து கோயிலுக்கு போவாங்க. இவந்தோ அவங்களுக்கு தெரியும் எல்லா இடங்களிலுமே கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத தெரிந்தாலும் கூட அவர்களுக்கு வந்து கோயிலுக்கு வழிபாடு பண்றது வந்து அவங்களுடைய பழக்கமாக இருப்பாங்க. இல்லைன்னா அங்க போய் கைங்கரியம் பண்றவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து we cannot tell anything. ஆனா கோயிலுக்கு போனாதான் நமக்கு திருப்தி அப்படின்னு நம்ம உட்கார்ந்துருப்போம் பாரு. அது கோயிலுக்கு போகிறதுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறதே தெரியாம அதுக்கடுத்து வந்து கடவுள் வந்து வெறுமனே கோயில்ல மட்டும்தான் இருக்கார், அந்த சிலையில மட்டும்தான் இருக்கார், வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க பாரு. அவங்களுக்குதான் வந்து அது கனிஷ்ட அதிகாரி நிலையில இருப்பாங்க. அதுதான் வந்து நீங்க சொல்றது கரெக்ட் தான். அது சின்ன வயசுல இருந்தே கோயிலுக்கு டெய்லி போய் பழக்கப்பட்டதுனால இப்ப போகாம இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குது. வேற ஈவன் ஒண்ணும் ஐ யூஸ் டு கோ டெய்லி டெம்பிள் போயிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் போறதே கிடையாது ஆக்சுவலி. சோ ஏன்னா ஏன்னா வீடையே நம்ம கோயிலா மாற்றிடலாம், வீட்டை கோயிலா மாத்திடலாம் அப்படின்ற ஒரு கணக்குல அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவுதான். வீட்லயே அந்த கோயில நம்ம பாக்குறோம் இல்லையா, வீட்லயே பகவானை நம்ம சேவிக்கிறோம் இல்லையா. சோ கோயிலுக்கு போனாலும் அதே பகவான் தான் நாங்க பார்க்க போறோம். மாதாஜி ஒரே ஒரு கருத்து சொல்றேன் மாதாஜி. மாசம் போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு இருக்கு. முன்னாடி சொல்லுங்க மாதாஜி, ஒண்ணு சொல்லிடுறேன். இந்த இஸ்கானுக்கு வர்றதுக்கு முன்னாடி மாதாஜி எல்லா சாமிகளையும் கும்பிடுவோம். வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு, இப்படி எல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் எல்லா ஸ்லோகமும் கத்துக்கிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அது வந்து என்ன பண்றது, இத்தனை பண்றோமே, ஏன்னாலும் என்னமோ ஒரு திருப்தி இல்ல மாதாஜி, ஒரு பயம் பதட்டம் இப்படி இருந்துட்டே இருந்தது. இந்த இதுக்கு வந்த உடனே மாதாஜி நல்ல ஒரு பாதை பளிச்சுன்னு தெரிஞ்சு போச்சு மாதாஜி. இதுதான் நம்ம இத்தனை நாள் கும்பிட்டது, இந்த வழிக்கு நம்மள கொண்டு போறதுக்குதான் இந்த பகவான்
கிடையாது. எல்லா பகவானும் சேர்ந்து நமக்கு ஒரு வழி காட்டி இருக்காரு. தினம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நல்ல பாராயணமா தெரியும் மாதாஜி. அப்ப விஷ்ணு அவரையும் படிப்பேன், லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பேன், தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம், இது புஜங்கம், சுப்பிரமணியம், தேவர்களை வணங்குவது தவறு கிடையாது. ஆனா எதை வணங்கினாலுமே நமக்கு வந்து திருப்தி என்பது இருக்காது. நீங்க சொன்னீங்க பாரு அந்த வார்த்தை, இந்த கடவுளை வணங்கலாமா அந்த கடவுளை வணங்கலாமா அப்படிங்கிற ஒரு மனசு இப்ப ஒரு தெளிவான பாதை இப்ப நம்ம வேற அதாவது ஒண்ணு பண்ணா கூட போறோம் அப்படின்ற மனநிறைவு நமக்கு கண்டிப்பா நம்ம கொண்டு போயிடுவார் நம்ம கோலோகத்துக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவு, பயம் இல்லாம தைரியம் எல்லாமே இருக்கு மாதாஜி. அப்பப்ப இந்த கண்ணு கோளாறு இந்த மாதிரி வர்றப்ப கொஞ்சம் திருப்பி ஒரு அப்பா சொல்வார் மாச்சி, நாய் வந்து புழுதியில படுத்திருந்தா அதுக்கு இனிமே நம்ம எச்ச இலையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்குமா. திருப்பி யாராவது எச்ச இலையை போட்டு அந்த நாய் வந்து ஓடி போகுமா. அந்த மாதிரி புத்தி போகுது. அப்ப உடனே ஒரு மாலை எடுத்து சாண்டிங் பண்றது, ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லும் பொழுது அப்ப மனசு தெளிவாகுது மாதாஜி. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். நேற்று எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதாஜி. மாதாஜி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணு நான் சொல்லட்டுமா மாதாஜி? இருங்க ஒருத்தரா அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. அட்டெண்டன்ஸ் இது பண்ணிருங்க. அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போடுங்க. கிருஷ்ண பிரபு எனக்கு போட்டுருங்க. மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அதுக்கு நீங்க தீர்வுன்னு சொல்லணும் நான் சொன்னதுக்கு. அதாவது எங்க வீட்டுல மந்திரி இந்த கிருத்திகைக்கு அபிஷேகம் பண்ணுவோம் மாதாஜி. ஓகே. முருகனுக்கு வள்ளி தெய்வ யானையோட இருக்கக்கூடிய முருகனுக்கு 16 விதமான பொருளால அபிஷேகம் பண்ணி பொங்கல் இதெல்லாம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணுவோம். ஆஃப்டர் மை ஹஸ்பண்ட்ஸ் டெத் நான் கிராண்ட் சன் பண்ணிட்டு இருந்தான். இப்ப அவன் காலேஜுக்கு போயிட்டான். இப்ப நான் தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அது செய்யணும்னு தோணலை. வீட்டுல இருக்கிறவங்க நோண்டி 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 கேள்வி கேட்கறாங்க. நீ ஏன் அதை செய்யல, நீ தானே செய்யணும். அவன் காலேஜுக்கு போயிட்டான், அவரும் காலேஜ், என் டாக்டர் இருந்தாவே கேட்கறான். காலேஜுக்கு போயிட்டாரு, இவனும் காலேஜுக்கு போயிட்டான், நீங்க தானே செய்யணும், ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கறா. நான் அதுக்கு வந்து இதுதான்ங்கிறத நீங்க சொல்லுங்க. இதை விட ஹையஸ்டா அதாவது நான் வந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், அது எனக்கு வயசு இப்படிதான் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க போறோம் அதுக்குள்ளேயே என்னக்கா பகவானை சேவிக்கும் பொழுது எல்லா தேவர்களுக்குமே சந்தோஷத்தை வந்து உண்டு பண்ணுகின்றது அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ அனைத்து தேவர்களுமே மகிழ்ச்சி உறுகிறார்கள். அப்ப அதுலயும் வந்து எல்லாருமே வந்து மகிழ்ச்சி வரும்பொழுது மீண்டும் செப்பரேட்டா நம்ம வந்து எந்த ஒரு சேவையுமே தனித்தனியா செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, செய்யறதுல தப்பு கிடையாது, அவங்கவுங்க விருப்பம் அது. இப்ப உங்களை மாதிரி ஒரு பக்கம் வந்த பிறகு வந்து we have to feel that yes ஒண்ணு பண்ணாலே போருமே இல்லையா, ஏதாவது ஒண்ணு பண்ணா போறோம். அதனால அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இவ்வளவு வருஷமா அப்பா செஞ்சாரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நீ செஞ்ச, அதுக்கப்புறம் இவன் பண்ணா, அதனால வேற ஏதாவது வீட்டுக்கு தீங்கு வந்துருமோன்னு அவ கொஞ்சம் பயப்படுறா மிஸ். கண்டிப்பா எதுவுமே வராது, வரவே வராது. ஆக்சுவலி ராதிகம்மா, if you want to tell something you can tell something. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 2-3 விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நீங்க பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தாராளமா பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பண்ணணும்னு தோணலனாலும் சிலது வந்து ஃபேமிலி ஆப்ளிகேஷன்ஸ் கூட பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆனா அப்படின்றத வந்து அவங்க நம்புறதுக்கு டைம் ஆகும். சோ அதனால சிலது வந்து நம்ம பண்றோமோ இல்லையோ எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த ஆப்ளிகேஷன் கோர்ஸ் நம்ம வச்சிருப்போம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சின்ன குழந்தையில இருந்து நாங்க யாருமே சாய்பாபா ராகவேந்திரா எல்லாம் கும்பிட்டது இல்லை. ஆனா இப்போ எங்க சம் ஆஃப் த ராகவேந்திர அப்போ நாங்கெல்லாம் எங்களுக்கு சின்னப்பத்துல இருந்தே எங்களுக்கு வந்து சாய்பாபா எல்லாம் ரொம்ப செட் ஆகுது. சோ நானும் என் கசனும் வெளில இருந்தோம். ரைட்டா, இது வந்து சின்னப்ப பண்ண முடிஞ்சிச்சு, ஏதோ இதை 2 வேஸ்ட்னு சொல்லி விட்டாங்க. இதே பிரின்சிபல் எங்களை கல்யாணம் ஆன அப்புறம் வந்து இவங்க ராகவேந்திரா கும்பிடுற ஸ்டைல் இருக்கு. இப்போ குட்டி ராகவேந்திரா வந்து என்னோட பூஜை ரூம்ல இருக்கும். இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, கும்பிட்டதும் இல்லை. ஆனா இப்ப அதை தூக்கி நான் வெளில போட முடியாது. புரியுதுங்களா நான் சொல்றது? நான் தப்பா எண்ணத்துல சொல்லல. பட் ராகவேந்திராவும் ஆஃப்கோர்ஸ் அதே பரம்பரை தான். பட் நம்ம வந்து என்ன சொல்லணும்னா சில தடவை சில சிச்சுவேஷன் கோசம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க வந்து மைண்ட்ல வந்து ஒரு ரெஸ்பெக்ட் ஃபார்ம் கொடுக்கலாம். இப்போ சின்ன குழந்தையில இருந்து நாங்க சிவா கும்பிட்டதே இல்லை. ஆனா சிவராத்திரி அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவா கோயில் என்டர் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் என்டர் பண்ணியேன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா பாகவதம் 4th cantoல வந்து அவர் ஒரு பெரிய டிவோட்டின்னு நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே இது அதே மாதிரி கும்பிடணும்னு நெசிட்டியே இல்லை மாதாஜி. நம்ம வந்து இருக்கிறதோ NND பிரபு சொன்ன மாதிரி சோட்னா நீயே ஜோட்னா அப்படின்னு விடணும்னு இல்லை,
வச்சுக்கோங்க. அவங்க சொல்றாங்கன்றதுக்கோசரம் நீங்க பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்க பண்ணலாம். அப்படி ஆன்டர்னைஸ் பண்ணணும்னு நெசிட்டி இல்ல. ஆனா அவங்க பயப்படுறாங்க தெரியுமா? இப்ப நான் எப்ப பாரு ஒரு காமெடியான ஒரு வேர்டு சின்ன பத்துல இருந்து யூஸ் பண்ணேன். அது இப்ப நான் யூஸ் பண்றேன். சாண்டவன் என்ன சாடிஷா? சாடிஷ்க்கு என்ன மேம் சொல்வீங்க தமிழ்ல? அதாவது அடுத்தவங்க சங்கடமா இருக்கிறத பார்த்து சந்தோஷிக்க கூடியவர். தேங்க்யூ. அந்த மாதிரி கேரக்டரா அவரு. அதனால வந்து இல்ல பழி வாங்குற டைப்பா, நீ எனக்கு வரல, நான் உன்னை பழி வாங்க போறேன். சோ இத வந்து நீங்க அந்த மாதிரி புரியவீங்க. கிருஷ்ணா கான்சியஸ் ஹையஸ்ட் ரியலைசேஷன்ன்றது உங்களுக்கு புரியாட்டா கூட யாருமே வந்து யாருமே ஆண்டவன் இல்ல ஒரு நல்லவங்க கூட நீங்க அழுதீங்கன்னா நான் சந்தோஷப்படுறேன்ற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க, ரைட்? அப்படி இருக்கச்சே ஆண்டவன் வந்து நம்மளுக்கு கெடுதல் பண்ணுவான்னு நினைக்கிறதே வந்து நம்ம வந்து பெரிய பயப்பட தப்பு. அந்த தாட்டே வரக்கூடாது. நான் வந்து கிருஷ்ணரே சொல்றாரு தேவசேனாபதியா இருக்கேன். ஆமா ஆமா கிருஷ்ணரே சொல்றாரு இல்லையா? நான் அதாவது வந்து he will tell முருகன் கோரில் முருகனா கந்தன் இருக்கே முருகன் சிவனா அப்படின்னு இருக்கே சொல்வாரு. அப்படின்னே சொல்றாரு. அது ஒண்ணும் இல்லாம அவரு முருகன் கார்த்திகேயனா இருக்கேன் அப்படின்னு எல்லாம் ஒண்ணுதானே முருகன் வந்து மாதாஜி? இல்ல கார்த்திகேயனா இருக்கான்னு இல்ல மாதாஜி, அவர் முருகனா இருக்கேன்னு சொல்லல. அவர் வந்து முருகன் ஸ்கந்தான்னு சொல்லுவாரு. என்னோட என்னது சேனாதிபதி முருகன். கரெக்டா? அப்படின்னு. ரெண்டாவது வந்து முருகன் தான் அவரோட பையனா இங்க சாம்பாவா அவதாரம் எடுக்கிறாரு. இங்க நம்ம பூலோகத்துல கிருஷ்ணர் அவதாரமா வரச்சே முருகன் தான் அவரோட மகன், ரெண்டாவது மகன். பிரத்யும்னா ஃபர்ஸ்ட் இல்லையா, ரெண்டாவது. சோ நீங்க அந்த மாதிரி நீங்க பண்ணுங்களேன். ஓகே, கிருஷ்ணரோட பையன் ஸ்தானத்துல இருந்தாரு, அவருக்கு பண்றேன். ஆமாமா, அந்த மாதிரி மன்னிச்சுக்கிறது இல்ல, நிஜமான விஷயமே அதான். இல்ல பட் அதுக்கு மேலயும் எனக்கு பண்ணலன்னு தோணுச்சு வச்சுக்கோங்களேன், தப்பே இல்ல, ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க யாருக்காவது. உங்க பையனுக்கோ இல்ல உங்க மருமகளுக்கோ. சிலது வந்து நீங்க வீட்டுக்கு குடுக்குற மாதிரி உங்க மருமகளுக்கு வந்து இந்த பூஜை இன்னில இருந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அதுதான் பெஸ்ட். புரியுதுங்களா? ஏன்னா நம்மளுக்கு சொல்லுங்க. ஒரு சாண்டிங், ஒரு ரவுண்ட் சாண்டிங் வந்து பிள்ளைகளும் உணரணுங்கிறதுக்காக செய்வேன் மாதாஜி. குட் குட். புரியல, நீங்க ஒரு ரவுண்ட் சாண்டிங் அவங்களுக்காகவே செய்வேன் மாதாஜி. அவங்க அதுக்காக. that is very nice mother. that is right. நீங்க வேண்டலாம் கூட. நீ பார்த்து இது வந்து கிருஷ்ணரை வேணும்னு இல்ல, நீங்க தேவர்களையும் வேண்டலாம். இவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் வழியை கொடுப்பா, முருகா எனக்கு இங்க தள்ளுப்பா இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு பண்றதும் கரெக்ட் தான். சோ நீங்க விட்டே புடிங்க மாதாஜி, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள ரியலைசேஷன் இருக்கும், பயம் இருக்கிறதால தெரியல. மாசம் அந்த கிருத்திகைக்கு வரத்துக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளமா எனக்கு இருக்கு. செய்யாமையும் இருக்க முடியல. செய்யும் பொழுது அந்த அளவுக்கு மனசு ஈடுபடுமாங்கிறது தோணல. அப்போ வந்து ஓபனா சொல்லிடுங்க, மனசு வந்து அவ்வளவு ஈடுபாடுல எனக்கு இல்ல, நீங்க யாராவது டேக் ஓவர் பண்ணுங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க, தப்பே இல்ல. அவ்வளவுதான். ஏன்னா பண்றவங்க வந்து நீங்க கரெக்டா சொன்னீங்க, எனக்கு அவ்வளவு ஈடுபாடு இல்ல, மனது கஷ்டத்தோட